Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Anyana Timirandasya Janan Jana Sakalayaga Chachur Unmilitham Yena Tasmai Sri Gurave Namaha. Sri Chaitanya Manopishtam Stambidham Yena Putale Swayam Rupaha Kada Mahyam Tatati Swa Parandidam. Vande Aham Sri Guruha Sri Yudapadam Kamalam Sri Gurun Vaishnavam Cha Sri Rubam Shakra Jahadam Sahagana Raghunathan Vidam Tamsa Jeevam Sadatvaitam Savadudam Parijana Sahidam Krishna Chaitanya Devam Sri Radha Krishna Padan Sahagana Lalitha Sri Vishakhan Vidam Cha. He Krishna Karuna Sindhu Tina Bandhu Jagatpari Gobesha Gopika Kantra Radha Kantha Namaste. Tapta Kanchana Kaurangi Rate Vrindavaneswari Vrishabhanu Sude Devi Brahmana Mami Hare Priye Vanja Kalpa Daruksha Rukuba Sindhupa Yevacha Paditanam Pavanobhyo Vaishnava Vepyo Namo Namaha Namo Brahmanya Devaya Ko Brahmana Hidaya Cha Jagat Hidaya Krishnaya Govindaya Namo Namaha Namo Maha Vadandhyaya Krishna Prema Pradaya De Krishnaya Krishna Chaitanya Namne Gauravat Shvesha Namaha Gurave Kaura Chandraya Radhikaya Tatale Krishnaya Krishna Bhaktaya Tat Bhaktaya Namo Namaha Namahom Vishnu Padaya Krishna Preshtaya Putale Srimate Bhakti Vedanta Swami Iti Namine Namaste Saraswate Devi. Namaste Saraswate Devi Gauravani Pracharine Nirvishesha Shunyavati Paschatya Tesha Tarine Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Kadadara Sri Vasadi Gaurava Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare Hare Rama Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Thank you Mathaji. Nanna padicha. கொஞ்சம் மிஸ்டேக் இருந்து பட் பரவாயில்ல நல்லாவே படிச்சிருக்கீங்க. அடுத்து திருத்திக்கிற மாதிரி சொல் படிச்சுட்டே இருந்தா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிவசக்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிவசக்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. மாதாஜி கேக்குது மாதாஜி? இப்பதான் கேக்குறது மாதாஜி. என்ன எடுத்தோம் இப்போ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணிருந்தோம் மாதாஜி. ஈவன் மொபைல்ல எல்லாம் சிலப்போ இந்த மாதிரி தகராறு ஆகும். அப்புறம் லாக் அவுட் பண்ண லாகின். எஸ் இப்ப ஐஸ்வர்யா மாதாஜி இல்ல, பாக்கி உள்ளவாலாம் பண்ணலாம். ஓகே ஜானி மாதாஜி தான் அடுத்தது. படிங்க மாதாஜி. 4வது ஸ்லோகம் தானே மாதாஜி? 4வது தெரியுதா? 4வது போட்டு புக் இருக்கு மாதாஜி, புக்ல படிக்கிறேன். பூமி ராப்போ அனலோ வாயு கம் கம்மனோ புத்திர்யே வச்ச அஹங்கார இதி எம்மே பின்னா பிரகிருதிர் அஷ்டதா. பூமி நிலம், ஆப்ப நீர், அனல நெருப்பு, வாயு காற்று, கம் ஆகாயம், மன மனம், புத்தி புத்தி, ஏவ நிச்சயமாக, ச மேலும் அகங்காரம், இதி இவ்வாறு, இயம் இவையெல்லாம், மே எனது, பின்னா பிரிந்த, பிரகிருதி சக்திகள், அஷ்டதா 8, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகள் ஆகும். பொருளுரை. இறை விஞ்ஞானமானது இறைவனையும் அவரது பல்வேறு சக்திகளையும் ஆராய்வதாகும். ஜட இயற்கை
பிரகிருதி பகவானது பல்வேறு புருஷ அவதாரங்களின் சக்தி என்று அறியப்படுகிறது. சாத்வத தந்திரங்களில் ஒன்றான நாரத பஞ்சராத்திரத்தில் இது பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. விஷ்ணுஸ்து த்ரீணி ரூபாணி புருஷாக்யான் யதோ விதுஹு ஏகம் து மகத சிருஷ்டு த்விதீயம் த்வ அண்ட சம்ஸ்திதம் திருதீயம் சர்வபூதஸ்தம் தானி ஞாத்வா விமுச்சியதே. ஜட உலகின் படைப்பிற்காக பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களாக விரிவடைகிறார். முதல் விரிவாங்கமான மகாவிஷ்ணு மகத்தத்துவ எனப்படும் மொத்த ஜட சக்தியை படைக்கின்றார். இரண்டாவது விரிவாங்கமான கர்ப்போதகசாயி விஷ்ணு எல்லா பிரபஞ்சத்தின் உள்ளும் நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகின்றார். மூன்றாவது விரிவாங்கமான ஷீரோதகசாயி விஷ்ணு பரமாத்மாவாக அனைத்து பிரபஞ்சத்தினுள்ளும் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளார். அவர் அணுக்களுக்குள்ளும் இருக்கிறார். இந்த 3 விஷ்ணுவையும் அறிபவர் எவரும் ஜட உலக பந்தத்திலிருந்து முக்தி பெற முடியும். பகவானின் பல்வேறு சக்திகளில் ஒன்றே இந்த ஜட உலகம். இது ஒரு தற்காலிக தோற்றமாகும். ஜட உலகின் எல்லா செயல்களும் பகவான் கிருஷ்ணரின் விரிவங்கங்களான இந்த 3 விஷ்ணுவினால் நடத்தப்படுகின்றன. இந்த புருஷர்கள் அவதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கடவுளின் கிருஷ்ணரின் விஞ்ஞானத்தை அறியாதவர் இந்த ஜட உலகம் ஜீவாத்மாக்கள் அனுபவிப்பதற்காகவே என்று ஜீவாத்மாக்களே புருஷர்கள், ஜடசக்தியின் காரணமும் அதிகாரிகளும் அனுபவிப்போரும் என்றும் பொதுவாக எண்ணுகின்றனர். பகவத்கீதையின்படி இந்த நாத்திக முடிவு பொய்யானதாகும். தற்போதைய ஸ்லோகத்தில் கிருஷ்ணரே ஜட தோற்றத்தின் மூல காரணம் என்று கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதமும் இதனை உறுதி செய்கின்றது. ஜடத்தோற்றத்தின் மூலக்கூறுகள் பகவானின் பிரிந்த சக்திகளாகும். அருவவாதிகளின் இறுதி இலக்கான பிரம்மஜோதியும் ஆன்மீக வானில் உள்ள ஒரு ஆன்மீக சக்தியே. வைகுண்ட லோகங்களில் உள்ளதை போன்ற ஆன்மீக வேறுபாடுகள் பிரம்மஜோதியில் இல்லை. அருவவாதிகள் இந்த பிரம்மஜோதியினை தங்களது இறுதியான நித்தியமான இலக்காக கருதுகின்றனர். எங்கும் பரவியிருக்கும் பரமாத்மாவும் ஷீரோதகசாயி விஷ்ணுவின் நிலையற்ற தோற்றமே. பரமாத்மா ஆன்மீக உலகில் நித்தியமாக தோற்றமளிப்பது இல்லை. எனவே உண்மையான பூர்ண சத்தியம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரே. அவரே பூர்ண சக்தி உடையவர். பலதரப்பட்ட பிரிந்த சக்திகளையும் அந்தரங்க சக்திகளையும் உடையவர். ஜடசக்தியை பொறுத்தவரையில் மேலே குறிப்பிட்ட 8ம் அதன் முக்கிய தோற்றங்களாகும். இவற்றில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய 5 ஸ்தூல படைப்புகள் என்று அறியப்படுகின்றன. அவற்றினுள் 5 புலன் விஷயங்களும் அடங்கும். அவற்றிலிருந்து ஒலி, தொடு உணர்வு, உருவம், சுவை, வாசனை ஆகியவை தோன்றுகின்றன. ஜட அறிவியலில் இந்த 10 விஷயங்கள் மட்டுமே உள்ளன. வேறு எதுவும் இல்லை. மனம், புத்தி, அகங்காரம் ஆகிய 3ம் பௌதிகவாதிகளால் புறக்கணிக்கப்படுகின்றன. மனதின் செயல்களுடன் தொடர்பு கொள்ளும் தத்துவவாதிகளின் அறிவும் பக்குவமானது அல்ல. ஏனெனில் இறுதி மூலமான கிருஷ்ணரை அவர்கள் அறிவதில்லை. நான், எனது என்னும் எண்ணமே ஜட வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமைகின்றது. அகங்காரம் என்று அறியப்படும் இந்த எண்ணம் ஜட இயக்கங்களுக்கான 10 புலன் உறுப்புகளை உள்ள அடக்கியது. புத்தி என்பது மகத்தத்துவ எனப்படும் மொத்த ஜட படைப்பினை குறிக்கின்றது. இவ்வாறாக பகவானின் 8 பிரிந்த சக்திகளில் இருந்து ஜட உலகின் 24 மூலங்களும் தோன்றுகின்றன. இவையே நாத்திகத்தன்மை வாய்ந்த சாங்கிய தத்துவத்தின் கருப்பொருளாகும். உண்மையில் கிருஷ்ணரின் சக்திகளில் இருந்து தோன்றிய அவை அவரிடமிருந்து பிரிந்திருக்கின்றன. ஆனால் குன்றிய அறிவுடைய நாத்திக சாங்கிய தத்துவவாதிகள் எல்லா காரணங்களுக்கும் காரணம் கிருஷ்ணரே என்பதை அறியார். பகவத்கீதையின்படி சாங்கிய தத்துவத்தின் விவாத விஷயம் கிருஷ்ணரின் புறசக்தியின் தோற்றமே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ரொம்பவே தத்துவம் ரொம்ப ஹெவியா இருக்கு மாதாஜி. புள்ளிலே கொஞ்சம் அந்த இது விரிவாக்கம் மாத்திரம் புரிஞ்சுட்டோம் வச்சுருந்தோம். இந்த க்ஷீரோதகசாயி விஷ்ணுன்னா என்னது, கர்ப்போதகசாயி விஷ்ணுன்னா என்னது, அது மாத்திரம் நல்ல 3 அந்த இதுவும் புரிஞ்சுட்டானாக்கா ஈஸியா இருக்கும்.
ஓகே, இப்போ எல்லாமே இது என்னது முதல் இது கொடுத்துருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது வந்து இந்த 5 தான் வந்து கிராஸ். அதுக்கப்புறம் இது வந்து சட்டில். இது கிராஸ்னா என்னது, கண்ணுக்கு புலப்படுறது. நிலம், நீர், கண்ணுக்கு தெரியறது. நெருப்பு, காற்று, ஆகாயம். காற்று கண்ணுக்கு புலப்படலைனாலும் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட். பட் இது 3 என்னது, இது வந்து இது சட்டில். மனம், புத்தி, அகங்காரம். அது கண்ணுல புலப்படாது, பட் யூ கேன் மேக் அவுட். அப்படி இந்த 8ம் சேர்ந்ததே என்னது, பகவானின் பிரிந்த ஜட சக்திகளாகும் அப்படின்னு போட்டிருக்கு. அது வந்து இந்த ஸ்லோகத்தோட மீனிங் அப்படி கொடுத்துருக்கு. ஓகே, சோ அதுல வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் என்ன பண்ணிருக்காருன்னா, பகவான் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். இந்த ஸ்லோகம் கொடுத்திருக்கா இல்லையா, இதுல என்னது நாரத பஞ்சராத்திரத்துல இந்த ஸ்லோகம் கொடுத்திருக்கா. அதோட என்ன அர்த்தம்னாக்கா, ஜட உலகில் பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களாக விரிவடைகிறார். இவ்வளவு நாள் நம்ம என்ன நினைச்சிருந்தோம், இஸ்கான்ல பார்க்க முடியும் விஷ்ணு வேற, பகவான் கிருஷ்ணர் வந்து ஒரு அவதாரம் தான் அப்படின்னு நினைச்சிருந்தோம். அப்படி கிடையாது. கிருஷ்ணர்டேம் தான் 3 விஷ்ணு. 3 விஷ்ணு எல்லாம் தெரியவே தெரியாது. ஒரே ஒரு மகாவிஷ்ணு தான் நமக்கு தெரிஞ்சுட்டு இருக்கு. ஆனா இப்போ 3 விஷ்ணுவை பத்தி நம்ம படிக்கலாம். ஏன்னா பகவான் தான், கிருஷ்ணர் தான் 3 விஷ்ணு ரூபத்துல வந்திருக்கார். ஹைலைட் பண்ணிக்கலாம். பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களாக விரிவடைகிறார். முதல் விரிவாகம் என்னது, மகாவிஷ்ணு மகத் தத்துவ எனப்படும் மொத்த ஜட சக்தியை படைக்கிறார். அதுதான் அவருக்கு பேர் என்னது, காரணோதக சாயி விஷ்ணு. அவர்தான் காசல் ஓஷன்ல படுத்துன்னு இருக்கார். அப்படியே இந்த இதுல படுத்துன்னு அவரோட மூச்சு காற்றுல ஓரோன்னும் இப்படி அண்டங்கள் வெளிப்படும். அது 4th சாப்டர்ல இன்னும் நன்னா கொடுத்திருந்தா, இதுல கொடுக்கல, வேற எதுலயோ இதுல பார்த்தேன்னா, இந்த 18 days கோர்ஸ்ல எத்தனையோ லட்சம் இயர்ஸ் இது எடுக்குமா ஒரு மூச்சு அப்படியே விடுறதுக்கும், அப்புறம் திரும்பி மூச்சு இழுக்கிறதுக்கும் ஒரு அவ்வளோ இது. ஆனா என்னது, மூச்சு விடுறாருன்னா என்ன அர்த்தம்னாக்கா, எல்லாம் கிரியேட் ஆகும். அப்புறம் திரும்பி மூச்சை உள்ள இழுக்கிறார் அப்படின்னாக்கா என்னது, எல்லாம் வந்து அவருக்குள்ள இது அடக்கமாயிடுது. திரும்பி மூச்சு வெளியில விடும்போது எல்லாம் இதெல்லாம் பிரகிருதி எல்லாம் உருவாருது, எல்லாம் அந்த அண்டங்கள்லாம் வருது. அந்த மாதிரி சோ அவ்வளவு பெரிய ஒரு இது மகத்தத்துவம் எனப்படும் மொத்த ஜட சக்தியை படைக்கிறார். நமக்கு இதெல்லாம் இமேஜின் கூட பண்ண முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு உருவம்னா என்னது, மகாவிஷ்ணு. அவர் வந்து காசல் ஓஷன்ல படுத்துட்டு இருக்கார். அவர் பேரு காரணோதக சாயி விஷ்ணு. யாருக்கும் எழுதி எடுத்துக்கணும், எழுதி எடுத்துக்கோ, ஈஸியா இருக்கும் ரெஃபர் பண்ணதுக்கு. ஸோ ஹீஸ் அ மெயின் இது காரணோதக சாயி விஷ்ணு. இதை கொடுத்துருக்காளா காரணோதக? குடுக்கல மாதாஜி, எழுதிக்கலாம். காரணோதக சாயி விஷ்ணு இல்ல போடல. அதனால நம்ம அந்த இது ஸ்லைடு, இது 7th சாப்டர் முடியும். 7th சாப்டர் டெக்னிக்கல் தான், அதுல போட்டிருக்கு, அந்த ஸ்லைட்ஸ்ல எல்லாம் போட்டிருக்கு. வி கேன் கோ பேக். காரணோதக சாயி விஷ்ணு. அவரோட ஒரு மூச்சு காற்றுல இருந்து தான் ஒரு அண்டங்கள் பிறக்கிறது. 1 2 கிடையாது, பல கோடி 100,000 அண்டங்கள். இது போல நம்ம ஒரு அண்டத்துல இருக்கோம் இல்லையா, மேல 6 உலகம், கீழ் 7 உலகம், எல்லாம் சேர்ந்துதான் ஒரு அண்டம். 14 லோகங்கள் உள்ளதான் ஒரு அண்டம். அந்த மாதிரி அண்டங்கள் நிறைய அவரோட மூச்சு காற்றுல இருந்து பிறக்கிறது. அதே போல அவர் மூச்சு இழுக்கும் போது என்னது, இன்ஹேல் பண்ணும்போது எல்லாம் உள்ள ஐக்கியமாயிடும். அதுதான் வந்து பிரளயம். திரும்பி வந்து அவர் மூச்சு விடும்போது எல்லாம் வெளிப்படுறது. அந்த மாதிரி. அப்புறம் 2வது அவருடைய விரிவாக்கம் என்னது, கர்ப்போதக சாயி விஷ்ணு. அவர் யாரு, ஒரு அண்டத்துக்குள்ளேயும் ஒரு விஷ்ணு. கர்ப்போதக, இப்ப நம்ம கர்ப்பம் சொல்றோம் இல்லையா, கர்ப்பம்னா தெரியும் இல்லையா, ஒரு அம்மாவோட வயசுலயும் ஒரு அந்த கர்ப்பம் இருக்கிற போல ஒரு அண்டத்திலயும் ஒரு விஷ்ணு இருக்கார் அந்த அண்டத்துல. அப்புறம் அந்த விஷ்ணு பேர் என்னது, கர்ப்போதக சாயி விஷ்ணு. அவர் வந்து மொத்தம் 14 உலகத்துக்கும் சேர்ந்து கடவுளா இருக்கார். எல்லா பிரபஞ்சத்தின் உள்ளும் நொடியும் பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகின்றார். எல்லா பிரபஞ்சத்திலும் ஃபுல் உலகத்துல, நான் எத்தனை மேல 6 கீழ் 7 மொத்தம் 14 உலகத்திலையும் அந்த பிரபஞ்சத்திலையும் அவர் வந்து உள்ள நுழைஞ்சு அவர் இதா இருக்கார், கடவுளா இருக்கார். அப்புறம் 3வது யாரு, அந்த 14 உலகத்திலையும் ஒரு உயிர் உள்ளையும் அவர் வந்து க்ஷீரோதக சாயி விஷ்ணு. பசு காரணோதக சாயி, கரெக்டா தானே? 3வது என்னது, க்ஷீரோதக சாயி விஷ்ணு. க்ஷீரசாகரர்ல இருக்கார், அந்த பார்க்கடல்ல படுத்துங்காரு. அவர் தான் இவர் க்ஷீரோதக சாயி விஷ்ணு. பரமாத்மாவாக தான் 4 கை ரூபமாக அனைத்து பிரபஞ்சத்தினுள்ளும், அப்படின்னா என்னது, அனைத்து உயிரினங்கள், அந்த அந்த 14 உலகத்திலயும் ஒரு உயிர் வாழியோட ஹிருதயத்திலயும் அவர் தான் இருக்கார். யாரு, க்ஷீரோதக சாயி விஷ்ணு. எல்லா இடங்களிலும் பரவியுள்ளார். புரிஞ்சுதா இது? இப்போ இந்த இது கொஞ்சம் புரிஞ்சுதா? திரும்பி நம்ம ரிவைஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா புரியும். ஓகே, மாதாஜி ஒரு தடவை இந்த 3 ஒரே தடவை சொல்லுங்க மாதாஜி. பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களாக விரிவடைகிறார். முதல் விரிவாங்கம் என்னது, மகாவிஷ்ணு மகத்தத்துவம் எனப்படும் மொத்த ஜட சக்தியை படைக்கின்றார். அவர் பேர் வந்து மகாவிஷ்ணு, கரெக்ட். இன்னொரு பேர் வந்து
காரணோதகசாயி விஷ்ணு. அவர் என்ன படிக்கிறார்? எல்லா அண்டங்கள், நிறைய அண்டங்கள், அவரோட மூச்சு காற்றில இருந்து நிறைய அண்டமான அண்டங்கள் எல்லாம் வெளிப்படுறது. அதே போல மூச்சு இழுக்கிற நம்ம இன்ஹேல் எக்ஸேல் பண்ற போல அவர் இன்ஹேல் பண்ணும்போது என்ன ஆகும்? இந்த என்னெல்லாம் படைத்திருக்காரோ எல்லா அண்டமும் அவருக்குள்ள போயிடும். அப்புறம் திரும்பி அவர் எக்ஸேல் பண்ணும்போது எல்லா அண்டங்களும் வெளிப்படும். அந்த மாதிரி அது. அப்புறம் ஒரு அண்டத்துக்குள்ளேயும் ஒரு விஷ்ணு இருக்கார். அவர் பேர் என்னது? கர்ப்போதகசாயி. எல்லா அண்டக்குள்ளயும் இருக்காரு. ஆமா. பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகிறார். ஒரு அண்டத்துக்குள்ளயும் ஒரு விஷ்ணு இருக்கார். அவர் பேரு கர்ப்போதகசாயி விஷ்ணு. அப்புறம் வந்து பிரபஞ்சத்தின் உள்ளும் நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகின்றார். அவர் பேரு கர்ப்போ. அப்புறம் அந்த இது ஒரு அண்டத்துக்குள்ள உயிர்வாழிகள் இருக்காளே, அந்த ஒரு உயிர்வாழிக்குள்ளேயும் ஹிருதயத்துல இருக்கிறவர் யாரு? க்ஷீரோதகசாயி. உங்களுக்கு தெரிஞ்சா போல அந்த நோட்ஸ் எழுதி வச்சுக்கணும். வெரி கிளியர். இதெல்லாம் ஃபவுண்டேஷன். கொஞ்சம் இதெல்லாம் தெரிஞ்சணும்னா அடுத்த ஒரு ஸ்டெப் நமக்கு ஈஸியா இருக்கும். ஓகே. அவர் பரமாத்மாவாக அனைத்து பிரபஞ்சத்துள்ளும் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளார். அவர் அணுக்குள்ளுக்குள்ளும், அணுக்கள் இருக்கு இல்லையா, அவ்வளவு சின்ன இதுக்கு அதுக்குள்ளேயும் இருக்கிறார். இந்த 3 விஷ்ணுவையும் அறிபவர் எவரும் ஜட உலக பந்தத்திலிருந்து முக்தி அந்த மாதிரி ஜட உலக பந்தத்திலிருந்து முக்தி பெற முடியும். பந்தத்திலிருந்து முக்தி பெற்று விடுவார். ஏன்னா இது வந்து ஃபேக்ட்ஸ். இப்ப நம்ம புரிஞ்சுக்கணும்னா எஸ். அப்புறம் என்ன கொடுத்துருக்கு? அப்புறம் வந்து அதே தான் ஜாஸ்தி இதுல கொடுத்துருக்கா நிறைய. பட் அதே தான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கா. இது வந்து நாத்திக அவளுக்கு வந்து அவ்வளவா இது புரியாது. பகவத்கீதையின் படி இந்த நாத்திக முடிவு பொய்யானதாக. ஒரு நிமிஷம் அது முன்னாடி என்ன படிக்கணும். ஓகே. பகவானின் பல்வேறு சக்தி, இது கொஞ்சம் டீட்டெயிலா படிச்சுன்னா திரும்பி ஒரு வாட்டி படிச்சு விடுறேன். பகவானின் பல்வேறு சக்திகளில் ஒன்றே இந்த ஜட உலகம். நிறைய அவர் வந்து கிரியேட் பண்ற, அதுல இந்த ஜட உலகமும் ஒன்று. இது ஒரு தற்காலிக தோற்றமாகும். ஜட உலகின் எல்லா செயல்களும் பகவான் கிருஷ்ணரின் விரிவங்களான இந்த 3 விஷ்ணுவினால் நடத்தப்படுகின்றன. இந்த புருஷர்கள் அப்படின்னா யாரு? இந்த 3 புருஷர்கள் சொன்னோம் இல்லையா? க்ஷீரோதகசாயி, காரணோதகசாயி, கர்ப்போதகசாயி, க்ஷீரோதகசாயி. இவ 3 புருஷர்கள் அவதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். கடவுளின் கிருஷ்ணரின் விஞ்ஞானத்தை அறியாதவர் இந்த ஜட உலகம் ஜீவாத்மாக்கள் அனுபவிப்பதற்காகவே என்றும் ஜீவாத்மாக்களே புருஷர்கள். இது யாரு? நாத்திகர்கள்லாம் இதெல்லாம் நினைக்கிறார். இதெல்லாம் பகவான் எல்லாம் இது கிடையாது. இந்த ஜட உலகம் எப்படியா இருக்கு? ஜட உலகம் வந்து நம்ம ஜீவாத்மா என்ஜாய் பண்றதுக்கு தான் இந்த ஜட உலகமே வந்திருக்கு. we have only one life, let us enjoy அப்படி சொல்றாங்க இல்லையா? அவங்களுக்கு எல்லாம் நாத்திகர் தான் பேரு. அவளுக்கு எல்லாம் பகவான் ஒரு நம்பிக்கை இல்லாம அவங்க என்ன சொல்லுவாங்க? திஸ் ஒரே ஒரு இது ஹியூமன் பீங் ஃபார்ம் கிடைச்சிருக்கு, இதை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க? ஜட உலகம் நமக்கு வேண்டிதான் கொடுத்துருக்கா என்ஜாய் பண்றதுக்கு. ஜீவாத்மாக்களே புருஷர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஜடசக்தியின் காரணமும் அதிகாரிகளும் அனுபவிப்போரும். அதான் புருஷர்கள் யாரு? நம்ம தான், ஜீவாத்மாக்கள் தான் வந்து புருஷர்கள் சொல்றா என்றும் பொதுவாக எண்ணுகின்றனர். பகவத்கீதை படி இந்த நாத்திக முடிவு பொய்யானதாகும். பகவத்கீதையில கிளியரா கொடுத்திருக்கு இது வந்து தப்பு. புருஷங்கிறது யாரு? இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கோம் நம்ம. புருஷாங்கிறது 2 புருஷா 13 சாப்டர்லயும் வரும், 7 சாப்டர்லயும் இருக்கு. புருஷங்கிறது அனுபவிப்பாளர். யாரு? கொஞ்சம் அனுபவிக்கிறோம், நம்மளும் தான் அனுபவிக்கிறோம். நேச்சரை வந்து அனுபவிக்கணும். அப்படின்னா என்னது? நம்ம நேச்சர்ல உள்ள காற்றை சுவாசிக்கிறோம், நேச்சர்ல உள்ள ஆகாயம், மழை எல்லாமே தான் நம்ம வந்து யூசிங். அப்போ இந்த மாதிரி ஆத்மா, தட் இஸ் ஜீவாத்மாவும் வந்து ஜட உலகம் வந்து நேச்சரை யூஸ் பண்றது, பரமாத்மாவும் யூஸ் பண்றாங்க. ஸோ புருஷர்கள்ல யாரு? 2 பேரும் போட்டிருக்கு. பட் நாத்திகர்கள் வந்து புருஷர்கள் நாம தான், ஜட இது ஜீவாத்மா சொல்றாங்க. அது வந்து பகவத்கீதையில இல்லை, நம்ம மாத்திரம் கிடையாது, இட் இஸ் பரமாத்மா ஆல்சோ. ஜடசக்தியின் காரணமும் அதிகாலை அனுபவிப்போரும் என்று பொதுவாக எண்ணுகின்றன. பகவத்கீதையின் படி இந்த நாத்திக முடிவு பொய்யானதாகும். தற்போதைய பதத்தில் கிருஷ்ணரே ஜட தோற்றத்தின் மூல காரணம் என்று கூறப்பட்டுள்ளது. அவர் காரணம் தான். அதான் அவரோட மூச்சு காற்றுல எல்லாம் உருவாருதுன்னா அவர் தானே காரணம், மூல காரணம் அவர் தான் என்று கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதமும் இதனை உறுதி செய்கின்றது. அதுலதான் அந்த இது வருது. இந்த கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா? பிரம்ம சம்ஹிதா, அதுலயும் அதெல்லாம் கொடுத்துருக்கு. ஜட தோற்றத்தின் மூலக்கூறுகள் பகவானின் பிரிந்த சக்திகளாகும். ஜட தோற்றம்னு என்னது? இந்த மாதிரி ஒட்டவர் உலகத்தை நம்ம என்னெல்லாம் பாக்குறோமோ, இயற்கை, இது எல்லாமே என்னது? பகவானின் எல்லாம் பகவானோட பிரிந்த சக்திகள். அவருக்கு தான் நிறைய இதெல்லாம் உண்டு. என்னது? இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல், மார்ஜினல், இதெல்லாம் வரும். நம்ம எல்லாம் மார்ஜினல்ல வரும். அப்படின்னா மார்ஜினல் வந்து நம்ம ரொம்ப ஆன்மீகத்திலயும் இல்ல, ரொம்ப கீழ்த்தனமான எக்ஸ்டர்னல் இல்ல.
பிரகிருதி என்னது எக்ஸ்டர்னல்ல வரும். நம்ம ஆன்மீகத்துல போறது பாக்குறோம். இந்த மிடில் அதுக்கு என்ன சொல்ற மார்ஜினல். we are all in the marginal potency. அப்படி அப்புறம் தேவர்கள்லாம் இன்டர்னல் பொட்டன்சி. தேவர்கள், லக்ஷ்மி தேவி இவெல்லாம் வந்து இன்டர்னல் பொட்டன். பகவானுடைய அப்படி ஃபுல் இன்டர்னல் பொட்டன்சி அவங்க கிட்ட இருக்கு. ஓகே, அப்புறம் இதுல என்ன கொடுத்துருக்கு? ஆனா நம்ம வந்து ஆன்மீகத்துல இருந்து பகவானை நம்பிட்டு இருக்கும்போது நமக்கும் அந்த பவர் வந்துடும். அந்த இன்டர்னல் பொட்டன்சியோட பவர் வரும். மார்ஜினல்ல இருந்து நம்ம இன்டர்னல் இதுக்கு வந்துடும். இது என்னது? அருவவாதிகள். இதான் அவளோட தானே கொடுத்திருக்கீங்க. ஸ்ரீமத் பாகவதமும் இதனை உறுதி செய்கின்றது. ஜடத்தோற்றத்தின் மூலக்கூறுகள் பகவானின் பிரிந்த சக்திகள், எல்லாம் அவரோட சக்திகள் தான் இதெல்லாமே. அருவவாதிகளின் இறுதி இலக்கான பிரம்மஜோதியையும், அருவவாதிகள் எதுல ஐக்கியமாறாங்க? அவங்க வந்து அப்படியே பகவான்கிட்ட வந்து ஐக்கியம் ஆயிடுவாங்க. அவங்களோட கன்செப்ட் பிரகாரம் என்னன்னாக்கா பகவான் வந்து ஒரு ஒளி வடிவம் தான், அவளுக்கு வந்து ஒரு ரூபம் கிடையாது. இதெல்லாம் அத்வைத்தி பிரின்சிபல். அவங்களுக்கு என்னது மாயாவாதி சொல்லுவாங்க. ஏன்னா மாயா, அவ மாயால தான் வந்து அவங்க பிலீவ் பண்றாங்க. அப்ப அவங்க வந்து என்னது, இப்ப சூரியன் இருக்கு, அன்னைக்கு நம்ம சொன்னோம் இல்லையா சூரியன், அவங்க சூரியன் வரைக்கும் போகவே மாட்டாங்க. சூரியனுக்கு அப்புறம் ஒரு டிஸ்க் இருக்கு, அது வரைக்கும் கூட போக மாட்டாங்க. சூரிய ஒளி, சூரிய ஒளி தான் பகவான் அப்படின்னு நினைச்சு விட்டுடுறாங்க. அந்த சூரிய ஒளியில நாம இவங்க வந்து ஐக்கியமாயிடுவாங்க. கடைசியில என்னது முக்தி பெறுறோம் அப்படின்னாக்கா என்னது, சூரிய ஒளியில பிரம்மன் ரூபம் பகவானோட, அது பிரம்மன் ரூபத்துல அவங்க ஐக்கியமாகும். அவங்களுக்கு அதான் டெஸ்டினேஷன். இது கொஞ்சம் புரியறது கஷ்டமா இருக்கும். பட் நம்ம இதை படிச்சுட்டே இருக்கும். இந்த ஒரு சாப்டர் இப்படி இருக்கும், திரும்பி 13 சாப்டர் கொஞ்சம் இதா இருக்கும். அப்புறம் we will have our own way of understanding. நமக்கு இதுலயே பண்ணி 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 நமக்கு ஒரு புரிதல் வந்துடும். அது வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிறாப்புல நம்மளோட இன்டெலிஜென்ஸ் வச்சு நம்ம புரிஞ்சுப்போம் அதை. ஓகே, சோ லிட்ரல் சென்ஸ்ல இது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்புறம் நம்மளோட இன்டெலிஜென்ஸ் வச்சுதான் புரிஞ்சுக்கணும். அப்ப இதுல என்ன கொடுத்துருக்க? அருவவாதிகளின் இறுதி இலக்கு என்னது? பிரம்மஜோதி. ஆன்மீக வானில் உள்ள ஒரு ஆன்மீக சக்தி. அந்த பிரம்மஜோதி என்னது? பகவானோட ஒன் ஆஃப் த இதுதான். நம்ம பார்த்தோம் இல்லையா, இது அரூப இது பிரம்ம ஒளி வடிவமா இருக்கிறது என்னது? பிரம்ம ரூபம். அப்புறம் 4 கை வடிவமா இருக்கிறது பரமாத்மா ரூபம். அப்புறம் பகவான் ரூபம். பகவான் ரூபம்னா 2 கை 2 கால், நம்ம பாடி மாதிரி இருக்கும். சோ பகவானை இப்படி உணரலாம், 3 விதமா நம்ம உணரலாம். சோ இந்த பிரம்மன் ரூபம் என்னது? அதுவும் இது பரமாத்மாவோட தான், இது பகவானோட ரூபம் தான். பிரம்மஜோதியும் ஆன்மீக வானில் உள்ள ஒரு ஆன்மீக சக்தியே. வைகுண்ட லோகங்களில் உள்ளது போன்ற ஆன்மீக வேறுபாடுகள் பிரம்மஜோதியில் இல்லை. அது கொஞ்சம் பார்ஷியலா தான் இருக்கும். அருவவாதிகள் இந்த பிரம்மஜோதியினை தங்களது இறுதியான நித்தியமான இலக்காக கருதுகின்றனர். தேர் ஹாப்பி. அவ வந்து என்னது, அகம் பிரம்மா அஸ்மி, அதான் பிரம்மன், நானே தான் அந்த பிரம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே முடிச்சு விடுறாங்க. அவங்க வந்து ஐக்கியமாயிடுவாங்க. அதுக்கு மேல அவங்க போக மாட்டாங்க. நம்ம அப்படி இல்லை, இன்னும் இருக்கு பகவான் இன்னும் இருக்காரு, எங்கேயோ கோலோக பிருந்தாந்தத்துல இருக்கு, அங்க போகணும்னு சொல்லிட்டு அந்த இலக்கை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். பட் இவங்க வந்து இந்த பாதி இதுலயே நின்றுடுவாங்க. எஸ், எங்கும் பரவி இருக்கும் பரமாத்மாவும் க்ஷீரோதகசாயி விஷ்ணுவின் நிலையற்ற தோற்றமே. பரமாத்மா தான் க்ஷீரோதகசாயி. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, நீங்க எழுதின நோட்ஸ் அதுல இருக்கும். க்ஷீரோதகசாயி தான் எல்லா விதத்திலையும் பரமாத்மாவா வீட்டில் இருக்கார். பரமாத்மா ஆன்மீக உலகில் நித்தியமாக தோற்றம் அளிப்பது இல்லை. இந்த 4 கை ரூபத்துல வந்து அவர் எங்க ஆன்மீக உலகத்துல அவர் இருக்க மாட்டார். அது கீழதான். ஆன்மீக உலகத்துல யார் இருக்கா? அந்த கிருஷ்ண பகவான் 2 கை ரூபத்துல இருக்கிறவர் தான் இருக்கா. எனவே உண்மையான பூர்ண சத்தியம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரே, அவர் தான் அங்க இருக்கார். பாக்கியெல்லாம் அந்த 4 கை வந்து 4 கை ரூபம் அதை விட கொஞ்சம் கீழே, அதை விட கீழேங்க பிரம்ம ரூபத்துல அந்த பிரம்மன் ஒளி வடிவமா இருக்கிறவர் பிரம்ம ரூபத்துல இருக்கார். அவரே அப்புறம் என்ன? கிருஷ்ணரே பூர்ண சக்தியுடையவர். பலதரப்பட்ட பிரிந்த சக்திகளையும் அந்த சக்திகளையும் உடையவர். அவரோட தான் டாப் மோஸ்ட் அவர் இருக்கார். அவரோட சக்திகள் தான் இதெல்லாம் விரிவாக்கமா வந்திருக்கு. அப்புறம் ஜடசக்தியை பொறுத்தவரையில் மேலே குறிப்பிட்ட 8 அதன் முக்கிய தோற்றங்களாகும். ஜடசக்தியில என்னதான் இந்த நம்ம பார்த்தோம், அதை இங்க போட்டிருக்கு. இவற்றில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய 5 ஸ்தூல படைப்புகள். இட் இஸ் கிராஸ், வந்து கண்ணுக்கு புலப்படும். இல்ல நமக்கு அட்லீஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் நிலம்னா என்னது, நீர்னா என்னது, நெருப்புனா என்னதுன்னா புரியும். அப்புறம் அது வந்து அவற்றினுள் 5 ஸ்தூல படைப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றினுள் 5 புலன் விஷயங்களா, அதுக்குள்ள என்ன இருக்கு? புலன்கள், நம்மளோட கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, இந்த புலன் எல்லாம் இருக்கு இல்லையா. அவற்றிலிருந்து ஒலி என்னது, காதால கேட்கற அந்த ஒலி, தொடு உணர்வு, டச். So this is hearing, டச்சிங், உருவம் பார்க்கிறது, உருவம், சுவை டேஸ்ட், அப்புறம் வாசனை நுகர்ந்து பார்க்கறது. இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அந்த 5 புலன் விஷயங்கள் அடங்கும். இதுக்குள்ள ஸ்தூல படைப்புகளுக்குள்ள இதெல்லாம் அடங்கும். ஜட அறிவியலில் இந்த 10 விஷயங்கள் மட்டுமே உள்ளன.
அப்புறம் என்னது வேற எதுவும் இல்லை. மனம் புத்தி அகங்காரம் ஆகிய மூன்றும் பௌதிகவாதிகளால் புறக்கணிக்கப்படுகிறது படுகின்றன. பௌதிகவாதிகள் இதை வந்து மனம் புத்தி அகங்காரம் they don't follow அப்படி போட்டிருக்கு. அது என்ன எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலா படிச்சாதான் போய். மனதின் செயல்களுடன் தொடர்பு கொள்ளும் தத்துவவாதிகளின் அறிவும் பக்குவமானதல்ல. சில பேர்லாம் இந்ததான் சாங்கியா பிலாசபி அந்த இது பண்றாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஊடுருவி என்ன ஏது அப்படி இப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கும்போது அவங்களோட அறிவு எப்படி தத்துவம் எல்லாம் வந்து இட் இஸ் நாட் அறிவு வந்து பக்குவமானதல்ல. ஏனெனில் ஏன் அவர்கள் பக்குவமானதில்லை? இறுதி மூலமான கிருஷ்ணரை அவர்கள் அறிவதில்லை. அது வரைக்கும் அவங்க போகவே மாட்டாங்க. பிரம்மன் வரைக்கும் தான் அவங்க வந்து அவங்க எழுத சாங்கியா பிலாசபியில பிரம்மன் வரைக்கும் போவாங்க. அனாலிஸ் பண்ணி பண்ணி பிரம்மனோட நிறுத்திடுவாங்க. அப்புறம் நான் எனது என்னும் எண்ணமே ஜட வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமைகின்றது. அகங்காரம் அதான் நான் எனது என்னுடையது இதெல்லாம் அகங்காரம் என்று அழைக்கப்படும். இந்த எண்ணம் ஜட இயக்கங்களுக்கான 10 புலன்களையும் உள்ளடக்கியது. அகங்காரமும் அதுக்குள்ள இருக்கு. என்னெல்லாம் படிச்சோம்? மனம் புத்தி அகங்காரம். இதுவும் வந்து அந்த 10 புலன்களுக்குள்ள இதுவும் அடங்கி உள்ளது. புத்தி என்பது மகத்தத்துவம். இதெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கல் தானே, எழுதிதான் படிக்கணும். ஒரேடியா படிச்சா எல்லாம் ஒரு கன்ஃபியூஷனா தான் இருக்கும். புத்தி என்பது மகத்தத்துவா எனப்படும். இதை நினைச்சு பாருங்க, 7th சாப்டர் பசங்களுக்கு எல்லாம் எடுக்கும்போது எப்படி இருக்கும். ஆனா அப்கோர்ஸ் மேலோட்டமா தான் சொல்லி கொடுப்போம். இவ்வளவு டீட்டெயில் எல்லாம் சொல்லி கொடுக்க முடியாது. ஆனாலும் புரியறது இல்லை அவங்களுக்கு பாவம். புத்தி என்பது மகத்தத்துவா எனப்படும் மொத்த ஜட படைப்புகளை குறிக்கிறது. எல்லா மொத்த படைப்புகள்ல எல்லாருக்கும் ஒரு புத்தி இருக்கும் இல்லையா? ஒரு எறும்புக்கு ஒரு புத்தி இருக்கு, ஆணைக்கு புத்தி இருக்கு. அப்படி நம்ம அப்படி திங்க் பண்ணி பார்க்கணும். ஒரு இது என்னது, எறும்புக்கு என்ன புத்தி இருக்கு? எங்கேயோ ஒரு கொஞ்சம் சின்ன, நார்மலி எறும்பு கண்ணுக்கு புலப்படாது, கொஞ்சம் எங்கேயாவது இறஞ்சிருக்கு ஒரு இது சக்கரை எங்கேயா இருந்ததுனாக்கா ஸ்வீட் ஏதாவது இருந்ததுன்னா எறும்பு வந்துடும். எப்படிதான் வருது, எங்க மொப்பம் பிடித்துன்னு வருது தெரியாது. அதுக்கு மூக்கு எங்க இருக்கு, அதுக்கு எப்படி அந்த சென்ஸ் தெரியாது, அது தெரியாது. சோ அது வந்து என்னத்துக்கு நான் சொன்னேன், எறும்போட புத்தி. புத்தி அப்ப அந்த புத்தி எல்லா உயிர்வாழிகளுக்கும் உண்டு. அப்ப அந்த புத்திங்கிறது என்னது? மகத்தத்துவா என்று எனப்படும். மகத்தத்துவம் என்னது? இருக்கிற எல்லா பிரபஞ்சத்தும் என்னெல்லாம் உயிர்வாழிகள் இருக்கும் அந்த மொத்த ஜட படைப்பினை குறிக்கிறது. அந்த ஜட படைப்புல உள்ள உயிர்வாழிகளின் புத்தியை குறிக்கிறது மகத்தத்துவா. அப்புறம் இவ்வாறாக பகவானின் 8 பிரிந்த சக்திகளிலிருந்து ஜட உலகின் 24 மூலகங்கள் தோன்றுகின்றன. இவையே நாத்திக தன்மை வாய்ந்த சாங்கிய தத்துவம் தான். சாங்கிய தத்துவத்துல இதெல்லாம் அனலைஸ் கருப்பொருளாகும். உண்மையில் கிருஷ்ணரின் சக்திகளிலிருந்து நமக்கெல்லாம் நம்மளோட இதெல்லாம் இவ்வளவுலாம் நம்ம படிக்கவே வேண்டாம். நம்மளோட என்ன பக்தி மார்க்கத்துல இருக்கிறது. ஆனா ஒரேடியா ஸ்கிப் பண்ண முடியாது இல்லையா? இவாள என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு இதையும் படிக்கணும். ஆனா நம்மளோட என்னது ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட் பக்தி பண்ணணும், பகவான் இருக்கார், பகவானுக்கு சேவை பண்ணணும், அவ்வளவுதான். நம்மளுக்கு ரொம்ப சிம்பிள். அவங்களும் அதை பண்றாங்க. ஆனா அவங்க பக்தி இல்லாம இந்த ஞானத்துல வந்து இதெல்லாம் ஒரு தத்துவத்தை எல்லாம் ஆராய்ந்து இதெல்லாம் பண்ணி பண்ணி அவங்க இலக்கதுதான் கிருஷ்ணனை நோக்கிதான் போறது. ஆனா ரொம்ப கொஞ்சம் கடினமா இருக்கும் அவளோட. நம்மளோட சிம்பிள் ப்ராசஸ். உண்மையில் கிருஷ்ணரின் சக்திகளிலிருந்து தோன்றி அவரிடம் அவை எல்லாம் அவரிடமிருந்து பிரிந்து இருக்கின்றன. மீன்ஸ் அவரோட பிரிந்த சக்திகள் தான். ஆனால் குன்றிய அறிவுடைய நாத்திக சாங்கிய தத்துவவாதிகள் எல்லா காரணங்களுக்கும் காரணம் கிருஷ்ணரே என்பதை அறியார். அவளுக்கு இது வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. they will create their own way of understanding. கிருஷ்ணர் தான் இது எல்லாமே சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா கிருஷ்ணன் ஒரு உருவத்துல அவங்க பார்க்கவே மாட்டாங்க. they know only as a பிரம்மன். அவங்க கிருஷ்ணன் சொல்லிட்டு அந்த லெவலுக்கு போகவே இல்லையே, பிரம்மன் ரூபத்துலதான் இருப்பாங்க. அதனால அகம் பிரம்மா அஸ்மி, நான் தான் அந்த பிரம்மன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு விட்டுடுவா, அதுலயே விட்டுடுவோம். அப்புறம் பகவத்கீதையின்படி சாங்கிய தத்துவத்தின் விவாத விஷயம். இந்த விவாதத்துக்கெல்லாம் நமக்கு அவ்வளவுலாம் புத்தி கிடையாது. அப்ப விட்டு விட்டோம். கிருஷ்ணரின் புற சக்தியின் தோற்றம் இது மாத்திரம் புரிஞ்சுதா போறோம். பாக்கி எல்லாமே கிருஷ்ணர்கிட்ட இருந்து வந்திருக்கு. எல்லா சக்திகளும் கிருஷ்ணருடைய சக்திகள் அப்படி புரிஞ்சுட்டா போறோம். டெக்னிக்கலா உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு கொஸ்டின்ஸ் வரவும் செய்யாது. ஜானி மாதாஜிக்கு அப்புறம் யார் படிக்க? ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி படி. अपरेयं जितध्वन्यां प्रकृतिं वित्ति मे परां जीवपूदां महाबाहो ययेदं तार्यदे जगत्. अपरा தாழ்ந்த இயம் இந்த இதற்கு பின் தூ ஆனால் அன்யாம் மற்றொரு பிரகிருதிம் சக்தி வித்தி அறிய முயல்வையாக மே எனது பராம் உயர்ந்த ஜீவபூதாம் ஜீவாத்மாக்கள் மகாபாகோ பலம் பொருந்திய புயங்களை உடையோனே யயா யாரால் இதம் இந்த தாரியதே உபயோகிக்கப்படுவது ஜகத் ஜட உலகம். மொழிபெயர்ப்பு. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையை சுயநலனிற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அஃது உள்ளடக்கியதாகும். பொருளுரை.
ஜீவாத்மாக்கள் பரமபுருஷரின் உயர் இயற்கையை சக்தியை சேர்ந்தவர்கள் என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் என பல்வேறு ரூபங்களில் தோன்றக்கூடிய ஜடமானது கீழ்நிலை சக்தியாகும். நிலம் முதலான ஸ்தூலம், மனம் முதலான சூட்சமம் ஆகிய ஜட இயற்கையின் இரண்டு படைப்புகளுமே தாழ்ந்த இயற்கையை சார்ந்தவை. இந்த சார்ந்த சக்தியினை பல்வேறு நோக்கங்களுக்காக உபயோகிக்கும் உயிர்வாளிகள் பரமபுருஷரின் உயர் சக்தியை சார்ந்தவர்கள். இந்த உயர் சக்தியால் தான் ஜட உலகம் முழுவதும் இயங்குகின்றது. உயர் சக்தியான ஜீவாத்மாவினால் இயக்கப்படாவிடில் செயல்படுவதற்கான சக்தி ஏதும் பிரபஞ்ச தோற்றத்திடம் இருக்காது. சக்திகள் எப்போதும் சக்திமானால் கட்டுப்படுத்தப்படுவை. எனவே உயிர்வாளிகள் எப்போதும் பகவானால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அவர்களுக்கு சுதந்திரமான வாழ்வு கிடையாது. அறிவற்ற மனிதர்கள் எண்ணுவது போல உயிர்வாளிகளின் சக்தி ஒருபோதும் பகவானுடைய சக்திக்கு சமமானதல்ல. ஜீவாத்மாக்களும் இறைவனுக்கும் உள்ள வேறுபாடு ஸ்ரீமத் பாகவதத்தில் 10.87.30 பின்வருமாறு விளக்கப்படுகின்றது. அபரிமிதா திருவா தனு பிரயோஜதி சர்வ கதா தர்கீனா சாஷ்யதேதி நியமோ திருவா நேத ரதா அயனி சயன்மயம் தத் அபிமுச்ச நியத்திரு பவேத் சமம் அனுஜானாதாம் யத் அமதம் மத துஷ்ட தயா. நித்தியமான பரமனே, உடலை பெற்ற ஜீவன்கள் உம்மை போன்று எங்கும் நிறைந்து நித்தியமானவர்களாக இருந்தால் உமது கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உங்களது நுண்ணிய சக்திகளாக இருக்கும் காரணத்தால் உமது உன்னத கட்டுப்பாட்டிற்கு உட்படுத்தப்படுகின்றனர். எனவே உமது கட்டுப்பாட்டிற்கு சரணடைவதே ஜீவனின் உண்மையான முக்தியாகும். அந்த சரணாகதி அவர்களை மகிழ்விக்கும். அத்தகு சுவரூப நிலையில் மட்டுமே அவர்கள் கட்டுப்படுத்துபவர்களாக இருக்க முடியும். எனவே இறைவனும் ஜீவனும் எல்லா விதங்களிலும் சமமானவர்கள் எனும் அத்வைத கொள்கையை பரப்பும் சிற்றறிவுடையோர் உண்மையில் தவறான களங்கமான கருத்துகளால் வழிநடத்தப்பட்டுள்ளனர். பரமபுருஷரான கிருஷ்ணர் மட்டுமே கட்டுப்படுத்துபவர். மற்ற எல்லா ஜீவாத்மாக்களும் அவரால் கட்டுப்படுத்தப்படுபவர்கள். ஜீவாத்மாக்கள் அவரது உயர் சக்திகள். ஏனெனில் குணத்தின் அடிப்படையில் அவர்கள் இறைவனுடன் சமமாக உள்ளனர். ஆனால் சக்தியின் அளவை பொறுத்தவரை அவர்கள் என்றுமே இறைவனுக்கு சமமானவர்கள் அல்லர். உயர் சக்தியான ஜீவாத்மா தாழ்ந்த ஜட சக்திகளான ஸ்தூல சூட்சம சக்திகளை உபயோகிக்கும் போது தனது உண்மையான ஆன்மீக மனதையும் புத்தியையும் மறந்து விடுகிறது. ஜீவாத்மாவின் மீதான ஜடத்தின் ஆதிக்கமே இம்மறதிக்கு காரணம். ஆனால் மாய சக்தியான ஜடத்தின் தாக்கத்தில் இருந்து உயிர்வாளி விடுபடும் போது அவன் முக்தி என்னும் நிலையை அடைகிறான். ஜட மயக்கத்தின் ஆதிக்கத்தால் தான் ஒரு ஜட பொருள் என்றும் ஜட சொத்துக்கள் அனைத்தும் தனது என்றும் அகங்காரம் எண்ணுகின்றது. இறைவனுடன் எல்லா விதங்களிலும் ஒன்றாகி விடலாம் என்ற எண்ணம் உட்பட எல்லா பௌதீக கருத்திலிருந்தும் விடுபடும் போது அவனது உண்மை நிலை உணரப்படுகிறது. எனவே கிருஷ்ணரின் பற்பல சக்திகளில் ஒன்றே ஜீவாத்மா என்றும் அந்த ஜீவசக்தி பௌதிக கலங்கத்தில் இருந்து தூய்மை அடைந்தவுடன் பூரண கிருஷ்ண உணர்வினை முக்தி நிலையை அடைகின்றது என்றும் கீதை உறுதி கூறுவதாக முடிவாக கூற முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நல்ல ஒரு டெக்னிக்கல். ஆனா இது என்ன கொடுத்திருக்காங்க, இதேதான் நம்ம பிரகிருத்தியும் பகவான். பிரகிருத்தினா இயற்கை. இயற்கை இந்த என்னது மரங்கள், இது என்னது மலை, ஆகாயம், இதெல்லாம் இருக்கே, மழை, எல்லாமே இது எல்லாமே பகவானுடைய ஒரு தாழ்ந்த அந்த என்னது அதுக்கு தாழ்ந்த சக்தி இல்லை, ஏன்னா கீழ்நிலை சக்தி. கீழ்நிலை சக்தி. ஆனா மனுஷா எல்லாம் எப்படி இதுல உயர்ந்து கொடுத்துருக்கு, இதுல இது கொடுக்கல. எனக்கு புள்ளி உயர்ந்த தாழ்ந்ததான் கொடுத்துருக்கு. அதனால அதுக்கு தாழ்ந்த நம்மள உயர்ந்த ஆக்சுவலி மார்ஜினல். நம்மளாம் இந்த டாப்லயும் இல்ல, மார்ஜினல்ல தான் இருக்கும். ஓகே, ஜீவாத்மாக்கள் யாரு? பரமபுருஷ உயர் இயற்கை, உயர் சக்தி. நம்மளெல்லாம் உயர் சக்தியில இதுல எழுதியிருக்காங்க என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இதெல்லாம் என்னது தோன்றக்கூடிய ஜடமானது கீழ்நிலை சக்தி ஆகும். இதெல்லாமே கீழ்நிலை சக்தி. இப்ப ரெண்டு இது புரிஞ்சுதா? ஹியூமன் இது உயிர்வாழி, ஹியூமன் மாத்திரம் இல்ல, எல்லா உயிர்வாழிகளும் உயர் சக்தி. பாக்கி எல்லாம் இந்த இருக்கு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதெல்லாமே கீழ்நிலை சக்தி.
அது என்னது நான் சொன்னேன் அதுக்கு ஒரு வேர்டு இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல். அதுல இங்கிலீஷ்ல வந்து எக்ஸ்டர்னல் பொட்டன்சி சொல்லுவோம். கொஞ்சம் அதோட சக்தி கம்மியா இருக்கும். நிலம் முதலான, ஏன்னா நிலம் முதலான அதெல்லாம் ஸ்தூலம் அப்படின்னா நிலம் முதலான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதெல்லாம் ஸ்தூலம். மனம் முதலான அப்படின்னா மனம், புத்தி, அகங்காரம் இதெல்லாம் சூக்ஷ்மம். இது இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க. சூக்ஷ்மம்னா என்னது? புரியாது, எங்க இருக்கு புரியாது. ஒருத்தரோட மனம் எப்படி இருக்குன்னு எப்படி தெரியும்? அவனோட உணர்வுல இருந்து நாம் புரிஞ்சுக்க முடியும். எல்லாம் புரியதான். ஸ்தூலம்னு பார்க்க முடியுது இல்லையா மாதாஜி? ஸ்தூலம்னா கண்ட பார்க்க முடியுது. ஸ்தூலம்னா பார்க்க முடியும்னா இப்ப இது வந்து காற்று பார்க்க முடியாதே. பார்க்க முடியாது, உணர முடியும். ஆனா உணர முடியும். அப்ப இதுவும் ஒரு மாதிரி பார்த்தா ஒரு இன்டெலிஜென்ஸ், மனம், புத்தி, அகங்காரம். ஒரு புத்திசாலியா ஒருத்தவங்க இருக்கானா எப்படி புரியும் நமக்கு? பிஹேவியர்ல தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுவும் உணரதான் முடியும். we can only understand அவனோட மனம் எப்படி, அவனோட புலன்கள், அவனோட இன்டெலிஜென்ஸ் எப்படின்னு அதுவும் உணரதான் முடியும். ஆனா ரொம்ப சூக்ஷ்மம். அது வந்து there is no புரியறது கஷ்டம் அந்த மாதிரி. ஆனா அது வந்து அதெல்லாம் என்னது சூக்ஷ்ம சக்திகள். சூக்ஷ்ம ஆகிய ஜட இயற்கையின் 2 படைப்புகளுமே தாழ்ந்த இயற்கையை சார்ந்தவை. இந்த தாழ்ந்த எதெல்லாம் தாழ்ந்த? இது ஸ்தூலம் as well as சூக்ஷ்மம். ஓகே, இதெல்லாம் நீங்க நோட்ஸ் எழுதி வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். தாழ்ந்தன்னா இங்கிலீஷ்ல என்ன மாதாஜி சொல்றோம்? பொட்டன்சி. இந்த பொட்டன்சி எக்ஸ்டர்னல் பொட்டன்சி. இங்கிலீஷ்ல வந்து இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல் பொட்டன்சி, நடுவுல வந்து மார்ஜினல் பொட்டன்சி. இப்ப நம்ம எல்லாம் ஆக்சுவலி மார்ஜினல் தான் வரும். இதை போடல, மேபி இன்னும் அடுத்த இதுல வருமா இருக்கும். மார்ஜினல்னா என்னது? நமக்கு நல்ல சங்கம் கிடைத்து சில பேர்லாம் நல்ல ஒரு ஆன்மீகத்துல இன்வால்வ் ஆகி சுத்த சத்த நிலைக்கெல்லாம் போயிட்டு பண்ணும்போது அவங்க வந்து அந்த பொட்டன்சி வந்துடும் அவங்களுக்கு. எது? இன்டர்னல் பொட்டன்சி. பகவானோட இன்டர்னல் பொட்டன்சி ரொம்ப சுத்த சத்த நிலையில இருக்கும். அந்த பொட்டன்சில அவங்க வந்து மாறி அதோட இன்டர்னல்ல போயிடுவாங்க. ஆனா நம்ம வந்து 2 கட்டான இருக்கும். நம்ம வந்து ஃப்ரீடம் கொடுத்தனால என்ன ஆயிடுதுன்னா, நம்ம வேண்டாம் பகவான் அவ்வளவு நம்பவும் மாட்டோம், கொஞ்சம் நம்பவும் செய்வோம். அப்ப நம்ம கீழே விழுறதுக்கு எக்ஸ்டர்னல் இதுல போறதுக்கும் சான்ஸ் இருக்கு அப்படி. ஆனா நம்ம வந்து we are all மார்ஜினல் பொட்டன்சி தான். இங்க வந்து உயர் சக்தியும் கொடுத்திருக்காங்க. அப்படியே நினைச்சு நம்ம வந்து லெட்டர்ஸ் கோ தமிழ்ல தான் கொடுத்திருக்காங்க. நிலம், நெருப்பு எல்லாம் என்ன பொட்டன்சி மாதாஜி? நிலம், நெருப்பு எக்ஸ்டர்னல் பொட்டன்சி. எக்ஸ்டர்னல். ஓகே, எல்லாம் அந்த மாதிரி நேச்சர் எக்ஸ்டர்னல் பொட்டன்சி. கொஞ்சம் இது தாழ்ந்த சக்தி தான் அதெல்லாம். ஓகே, பரமபுருஷனின் உயர் சக்தியை சார்ந்தவர்கள் இதுதானே படிக்கணும் இல்லையா? ஆமா. இந்த தாழ்ந்த சக்தியை பல்வேறு நோக்கங்களுக்காக உபயோகிக்கும் உயிர்வாழிகள். இப்ப இதுக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, நம்ம தான் வந்து இந்த நேச்சரை வந்து உபயோகப்படுத்துறோம். என்னது எப்படி யூஸ் பண்றோம்? காற்று, இந்த எக்ஸ்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல் இது இருக்கு இல்லையா, இது தாழ்ந்த சக்திகள். அதை நம்ம தான் அதை வந்து யூஸ் பண்றோம். இது காற்று, இது ஸ்பேஸையும் நம்ம தானே யூஸ் பண்றோம். எல்லா ஸ்பேஸும் பகவானோட தானே அது. அப்புறம் நீர், நெருப்பு எல்லாமே இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே நம்ம வந்து இன்டர்னல் பொட்டன்சி. யாரு? நம்ம வந்து யூஸ் பண்றோம். போட்டிருக்கீங்களா பாருங்க. இந்த சூக்ஷ்ம ஆகிய ஜட. ஓகே, படம் 2 படைப்புகளும் தாழ்ந்த இயற்கை சார்ந்தவை. இந்த தாழ்ந்த சக்தியினை பல்வேறு நோக்கங்களுக்காக உபயோகிக்கும் உயிர்வாழிகள் பரமபுருஷரின் உயர் சக்தியை சார்ந்தவர்கள். இப்ப நம்ம எல்லாம் என்னது சார்ந்திருக்கோம்? எதை சார்ந்திருக்கோம்? எக்ஸ்டர்னல் பொட்டன்சியை சார்ந்திருக்கோம். கீழ் என்னது அதுக்கு போட்டிருக்கா? உயர் இயற்கை, கீழ் என்னது அந்த தமிழ்லாம் கீழ்நிலை சக்திகளை நம்ம வந்து உபயோகப்படுத்துட்டு இந்த தாழ்ந்த சக்தியை பல்வேறு நோக்கங்களாக உபயோகிக்கும் உயிர்வாழிகள் பரமபுருஷரின் உயர் சக்தியை சார்ந்தவர்கள். இந்த உயர் சக்தியால் தான் ஜட உலகம் முழுவதும் இயங்குகின்றன. நம்ம இந்த ஜட உலகம் எப்படி இயங்குறது? இந்த மாதிரி உயர் சக்தி நம்மள மாதிரி உள்ளவாளோட நாட் ஒன்லி ஹியூமன் பீயிங்ஸ், எல்லாம் உயிர்வாழிகள். அதுதான் அப்படிதான் அது வந்து இயங்கிட்டு இருக்கு. உயர் சக்தியான ஜீவாத்மாவினால் இயக்கப்படாவிடில் செயல்படுவதற்கான சக்தி ஏதும் பிரபஞ்ச தோற்றத்திடம் இருக்காது. ஏன்னா எக்ஸ்டர்னல் பொட்டன்சிக்கு அவ்வளவு இது கிடையாது. ஸோ இன்டர்னல் பொட்டன்சி நம்ம தான் அதை வந்து யூஸ் பண்ணி நம்ம எல்லா உயிர்வாழிகள் இருக்கிறதுனாலதான் இந்த பிரபஞ்சம் எல்லாம் தோன்றப்படுகிறது, எல்லாம் இயங்கிட்டு இருக்கு. சக்திகள் எப்போதும் சக்திமானால் கட்டுப்படுத்தபவை. என்னது சக்திமான்? யாரு? பகவான். சக்திமான்ல இருந்து நமக்கு சக்தி இது வெளியில வந்திருக்கு. இந்த சக்திகள் எல்லாம் எப்பவுமே கட்டுப்பாட்டால் யாரு? சக்திமான் தான். நம்ம எல்லாம் சக்தி தான். என்னது இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல் பொட்டன்சி எல்லாம் ஒரு சக்தி. ஆனா அது ஒரு தாழ்ந்த சக்தி, நம்ம கொஞ்சம் ஒரு ஹையர் சக்தி. ஆனா நம்ம என்னது சக்திமான்ல இருந்து வந்ததுனால நம்ம சக்திமானால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். எனவே உயிர்வாழிகள் எப்போதும் பகவானால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அப்படி அந்த ரூட்ல வராங்க அவங்க.
நம்ம நமக்கு சக்தி எங்க இருந்து கிடைச்சிருக்கு? பகவான் கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு. உயிர் சக்திமானப்போ அவர் தான். ஏன்னா அவரோட சக்தியில தான் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். அப்ப அவர் தான் நம்மளை கண்ட்ரோலும் பண்ணுவார். உயிர்வாழிகள் எல்லாருமே பகவானால் தான் கண்ட்ரோல் படுப்பவர். அவர்களுக்கு சுதந்திரமான வாழ்வு கிடையாது. அறிவற்ற மனிதர்கள், இது நாத்திகவாதிகள் அண்ட் இந்த பிலாசபி, இது அத்வைதிக் பிலாசபி, அவளோட என்னது, அறிவற்ற மனிதர்கள் எண்ணுவது போல் உயிர்வாழிகளின் சக்தி ஒருபோதும் பகவானுடைய சக்திக்கு சமம். அவங்க எல்லாம் ஐக்கியமாறாங்க சொல்றாங்க. அதான் பகவான் கூட நம்ம ஐக்கியமாறோம்னா என்ன அர்த்தம்? நானும் பகவானும் ஈக்குவல். அந்த இது கான்செப்டை நம்ம வச்சுக்கவே மாட்டோம். ஆல்வேஸ் பகவான் வில் பி ஆன் த டாப். அவர்கிட்டே நம்ம வந்திருக்கோம். நமக்கு இருக்கிற பொட்டன்சி என்ன, பகவானுக்கு அவ்வளவு அறிவு இருந்தா நமக்கு ஒரு துளி அறிவு தான் இருக்குமே தவிர அவரோட அறிவுக்கு தகுந்தா போல நமக்கு வராது. ஐக்கியமானம்னா என்னது? அந்த லெவலுக்கு நம்ம இருக்கணும். ஒரு ராஜா இருக்காருன்னா ராஜாவுக்கு கீழே பிரஜைகள்லாம் கீழே தான் இருப்பாங்க. என்னதான் நீ செல்வந்தரா இருந்தாலும் என்ன இருந்தாலும் அவர் ராஜானா ராஜாதான். அந்த மாதிரி இப்ப நம்ம வீட்லயே ஒரு சர்வெண்ட் வந்ததுனாக்கா, எப்பவுமே இந்த எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன். நம்ம ஒரு சர்வெண்ட்னாக்கா என்னதான் அவ வீட்டுல எல்லாம் நல்ல ஒரு இதுல இருந்தா நம்ம வீட்டுல வேலை செய்யறது வந்து அவங்க எங்க உட்காருவாங்க? நம்ம கூட உட்காந்து சோஃபாலையோ நம்ம உட்கார அதே ஸ்தானத்துல உட்காருவாங்களா? இல்ல கீழே உட்காருவாங்க. ஏன்னா அப்படிதான் அவளோட அந்த லெவலே அந்த நம்ம சொல்ல வேண்டாம், நம்மளே ஆஃபர் பண்ணுவோம். எதுக்கு கீழே உட்கார மேல உட்கார சொல்லுவோம். ஆனா தே வில் நாட் செட். அவங்களுக்கு அது ஏன்னா அவளுக்கு தெரியும் அவங்களோட இது என்னதுன்னு. அதே போலதான் பகவான் கிட்டே இருந்து நம்ம வந்திருக்கோம். அவரோட சக்தி இருக்கு நம்ம கிட்டயும். ஆனா புள்ளிதான் இருக்கும். குவான்டிட்டி பார்த்தா ரொம்ப கம்மி இருக்கும். அப்போ ஹவு கேன் வி பிகம் ஈக்குவல் டு காட்? ஆனா அது அது அத்வைதிக் பிரின்சிபல் அந்த மாதிரி கான்செப்டே கிடையாது. அவ பகவான்கிட்ட ஐக்கியமா இருந்தது. அந்த கன்செப்ட் நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். ஏன்னா ஐக்கியம் ஆக முடியறதுக்கு அந்த சேம் லெவல்ல இருந்தாதான் ஐக்கியமாக முடியும். பகவானுக்கு ஈக்குவலா இணையா யாராவது இருக்காங்களா? அவ்வளவு பெரிய ஒரு அழகும் திறனும் நாலேஜும் யாருக்காவது இருக்கா? அவங்கதான் ஐக்கியமாகும். யாரும் இல்ல. பகவான் தான். அப்ப நம்ம எப்பவுமே கீழ் இதுலதான் இருப்போம். அவர்களுக்கு சுதந்திர வாழ்வு கிடையாது. அப்புறம் அறிவற்ற மனிதர்கள் எண்ணுவது போல் உயிர்வாழிகளின் சக்தி ஒருபோதும் பகவானுடைய சக்திக்கு சமமானது அல்ல. ஜீவாத்மாக்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள வேறுபாடு ஸ்ரீமத் பாகவதத்தில் இங்கு கொடுத்திருக்கு. என்ன கொடுத்திருக்கு? நித்தியமான பரமனை உடலை பெற்ற ஜீவன்கள் உண்மை போன்று எங்கும் நிறைந்து நித்தியமானவர்களாக இருந்தால் உமது கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க மாட்டார்கள். என்னாகும்? நம்ம அவருக்கு ஈக்குவலா இருந்து இப்ப வேலைக்காரியோட எக்ஸாம்பிள் சொன்னேன். அவ வரா அழகா நம்ம மேல நம்ம உட்கார்ற அதே லெவல்ல உட்கார்ந்துக்கிறா, எல்லாம் பேசுறா. அப்ப நம்மளோட கட்டுப்பாட்டுல இருப்பாளா? வேலைக்காரியெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கே அவங்களோட பொசிஷன் தெரியும், கீழே உட்காருங்க. ஆனா என்னது, கட்டுப்பாட்டுல இருக்கணும்னா என்னது, நம்மளை விட ஒரு கீழ்ப்படியில ஒரு கீழ் நிலையில இருக்கிறவங்களதான் நம்ம கட்டுப்படுத்த முடியும். நம்மள ஒரு ஈக்குவல் இல்ல நம்மளை விட மேல இருக்கிறவங்களெல்லாம் நம்ம கட்டுப்படுத்த முடியாது. நம்ம வீட்டுல ரிலேஷன்ஷிப் எல்லாம் பார்க்கலாம். நம்மளோட பெரியவங்களை எல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்க முடியும்னா முடியாது. நம்மளை விட சின்னவாளை தான் நம்ம பண்ண முடியும். சோ உமது கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க மாட்டார்கள். யாரு? உயிர்வாழிகள்லாம் இருக்க மாட்டாங்க. பகவானோட ஈக்குவலா இருக்கும். நீ என்ன சொல்லி நான் கேட்கறது? அந்த மாதிரி லெவல்ல வந்துடும். ஆனா பகவான் சொல்லி நம்ம கேட்கணும், நம்ம அந்த கீழே தான் இருக்கணும். ஆனால் அவர்கள் உங்களது நுண்ணிய சக்திகளாக இருக்கிற காரணத்தால் உமது உன்னத கட்டுப்பாட்டிற்கு உட்படுகின்றனர். எனவே உமது கட்டுப்பாட்டிற்கு சரணடைவதே ஜீவனின் உண்மையான முக்தியாகும். அவர்கள் கீழே தான் இருப்பாங்க. சரணடையதான் வேணும். அவங்க உங்களுக்கு தான் சரணடையும். அதனால்தானே அந்த சிஷ்யத்தை அகம் சாதிமாம் பிரபன்னம் 2வது சாப்டர்ல என்ன சொல்றாரு அர்ஜுனா? நான் உங்க சிஷ்யன் ஆயிட்டேன். ஈக்குவலா தான் இருக்கு. அத்த பிள்ளைதான், ஒரே ஏஜ் குரூப், அந்த மாதிரிதான் இருக்காங்க. எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு, என்ன பண்ணிட்டோம் அப்படி இல்ல. நான் இதுலயே ஸ்லோகத்தையே சொல்லிட்டேன், சிஷ்யத்தே அகம், நான் உங்களோட சிஷ்யன். அந்த மாதிரி சரண் அடையணும். பகவான் கீழே நம்ம சரண் அடையதான் வேணும். ஏன்னா நம்ம தான் லோ, வேர் ஆல் லோ. ஜீவனின் உண்மையான முக்தியாகும். சரணடைவதே ஜீவனின் உண்மையான முக்தியாகும். அந்த சரணாகதி அவர்களை மகிழ்விக்கும். அப்புறம் அந்த சேவை பண்ண அவங்களுக்கு என்ன மகிழ்விக்கும். அத்தகைய ஸ்வரூப நிலையில் மட்டுமே அவர்கள் கட்டுப்படுத்துபவர்களாக இருக்க முடியும். எனவே இறைவனும் ஜீவனும் எல்லா விதத்திலும் சமமானவர்கள் எனும் அத்வைத்த கொள்கைகளை பரப்பும். ஏன் அல்வா அப்படி சொல்றாங்கன்னாக்கா அது ஐக்கியமாயிடுறாங்களே. அகம் பிரம்மா அஸ்மி, நான் தான் பிரம்மன் அப்படின்னு சொல்லும் போது என்னது, அது என்னைக்குமே ஆகாது. நம்மளும் பகவானும் ஒரே லெவல்ல இருக்க முடியாது. அதுதான் இது கொடுத்திருக்கு. சோ அத்வைத பிரின்சிபல் படி, அந்த கொள்கைகள் படி சிற்றறிவுடையோர் இந்த ஃபால்ஸ் இதெல்லாம் பரப்புறாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. உண்மையில் தவறான களங்கமான கருத்துக்களால் வழி நடத்தப்படுகின்றனர். அதனால்தான் பகவத்கீதா யாராவது சொல்லி கொடுக்குறாங்கன்னா கண்ண முடியும் அவ கிட்ட படிச்சு இவ கிட்ட படிச்சுலாம் போகக்கூடாது. நம்ம பரம்பரை சிஸ்டம் பார்க்கணும். யார் எப்படி சொல்லி தராங்க, அவங்களோட எந்த ஆச்சாரியாட்ட அவங்க படிச்சுன்னு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, அதெல்லாம் பார்க்கணும். இல்லைன்னா என்ன ஆயிடுனா, இப்ப அத்வைத்திக்குள்ளேயே நிறைய பேர் இருக்காங்க படிக்கிறதுக்கு. அவங்கள அப்ப நம்ம புத்து சொல்லணும், அவங்க வேற பிலாசபில படிக்கிறாங்க. அப்ப அவங்கள விட்டுடணும். நீங்க படிங்க, உங்களோட இதுல நீங்க படிங்க. நம்ம அங்க போயிட்டு மூக்க நுழைச்சு இல்லையே எங்க இதுல இப்படி சொல்லியிருக்காங்களா, துவைத்தா பிலாசபி இப்படி இருக்கேன்னு நம்ம சொல்ல போக வேண்டாம்.
அவங்க நம்மளை பத்தி ஏதாவது சொல்லுவாங்க, நம்ம அவளை பத்தி அது ஒண்ணுமே வேண்டாம், அவளோட போக்குல விட்டுடணும். பரமபுருஷனான கிருஷ்ணன் மட்டுமே கட்டுப்படுத்துபவர். மற்ற எல்லா ஜீவாத்மாக்களும் அவரால் கட்டுப்படுத்தப்படுபவர்கள். ஜீவாத்மாக்கள் அவரது உயர் சக்திகள். ஏன் உயர் சக்திகள்? ஏனெனில் குணத்தின் அடிப்படையில் அவர்கள் இறைவனுடன் சமமாக உள்ளனர். ஏன்னா நம்மளாம் அங்கிருந்தான் வந்திருக்கோம். அப்ப நம்ம குணம் இருக்கும், அதே ஒரு குணம் தான், சாத்விக குணம் எல்லாம் இருக்கும் நமக்கு. ஆனால் சக்தியின் அளவு எப்படி? ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதாவது பொறி என்னது, நெருப்பு பகவான் வந்து அவ்வளவு நெருப்புனா நம்ம வந்து அந்த தீ பொறி மாதிரி தான். குவாலிட்டி சேமா இருக்கும், என்னது பிரைட்டா இருக்கும், சுடவும் செய்யும், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா குவான்டிட்டி கம்மி. அதேதான் ஓஷன், கடல் அலை, கடலும் காட்டிருக்காங்க. கடல்ல வந்து இந்த தண்ணி எல்லாம் ஒரு உப்பு இதா இருக்கும், அதுல இருந்து ஒரு டிராப் எடுத்தாலும் அதே குவாலிட்டி தான் இந்த சமுத்திரத்துலயும் இருக்கும். ஆனா குவான்டிட்டி நிறைய இருக்கும். கடல் வந்து நிறைய, அது பகவான் மாதிரி, நம்ம எல்லாம் ஒரு துளி டிராப் மாதிரி. சோ அதுதான் போட்டிருக்கீங்க. அவர்கள் இறைவனோட சமமாக உள்ளனர். ஆனால் சக்தியின் அளவை பொறுத்தவரை அவர்கள் என்றுமே இறைவனுக்கு சமமானவர்கள் அல்ல. நம்மளாம் என்னைக்குமே பகவானுக்கு சமமாக ஆக முடியாது. அதனால நம்ம இப்போ சேவகனாக தான் இருக்கோம். உயர் சக்தியான ஜீவாத்மா தாழ்ந்த ஜட சக்திகளான ஸ்தூல சூக்ஷ்ம சக்திகளை உபயோகிக்கும் போது தனது உண்மையான ஆன்மீக மனதையும் புத்தியையும் மறந்து விடுகின்றன. நம்ம வந்து இயற்கையை யூஸ் பண்ணி எல்லாம் பண்ணும்போது நம்ம ஆன்மீகத்தை நம்ம வந்து மறந்துவிடுது. அதான் ஜடப்புலங்கள்ல எல்லாம் நம்ம இன்ட்ரெஸ்ட் பண்ணோம்னா என்னது, நம்ம ஆன்மீக மனதையும் புத்தியும் மறந்து விடுகிறோம். ஜீவாத்மாவின் மீதான ஜடத்தின் ஆதிக்கமே மறதிக்கு காரணம். ஜீவாத்மாவின் மீதான ஜடத்தின் ஆதிக்கம் அப்படின்னா என்னது, நம்ம தான் we can take an example தான் இப்ப புதுசா அதை சொல்ல ஆரம்பிச்சு. மேக்னெட் அண்ட் அயர்ன் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு நினைச்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து ஒரு அயர்ன் பார்ட்டிகல்ஸ் மாதிரி வரும். மேக்னெட் எது, இந்த மாயா சக்திகள். இதுல பிறந்தாச்சுன்னா மேக்னெட் வந்து அது எதை அட்ராக்ட் பண்ணுவோம், அயர்ன் பார்ட்டிகல்ஸ் தான் அட்ராக்ட் பண்ணுவோம். வேற ஏதாவது பொருள்களை அட்ராக்ட் பண்ணுமா? சில்வர், கோல்டு, காப்பர் அதெல்லாம் அட்ராக்ட் பண்ணாது. ஒன்லி அயர்ன் பார்ட்டிகல்ஸ் தான் அட்ராக்ட் பண்ணும். புரியுறது இல்லையா நான் என்ன சொல்றேன்னு? இரும்பு தான் அந்த காந்தம் வந்து இழுக்கும். அப்ப நம்ம வந்து இந்த உலகத்துல பிறந்தா நம்ம இரும்பு மாதிரி இருக்கும். அப்ப நம்ம இரும்பு வந்து அந்த காந்தம் வந்து இழுக்கிறா போல இந்த ஜட உலகம் வந்து நம்மளை வந்து அட்ராக்ட் பண்றது. அதான் இங்க கொடுத்திருக்கு. ஜட தாக்கத்திலிருந்து உயிர் வாழி விடுபடும் போது. ஓகே. ஆனால் மாய சக்தியான ஜீவாத்மாவின் மீதான ஜடத்தின் ஆதிக்கமே இம்மறதிக்கு காரணம். அந்த முக்குணங்கள் நம்மளை தாக்கிண்டே இருக்கும். அப்ப பகவானை நினைக்கிறதுக்கு நமக்கு தோணாது. தமோ குணம், ரஜோ குணம், சத்துவ குணம் இழுத்துட்டே இருக்கும் நம்மள. ஆனால் மாயா சக்தியான ஜடத்தின் தாக்கத்திலிருந்து உயிர் வாழி விடுபடும் போது எப்படி விடுபடுவான்? பகவான் நாம சொல்ல சொல்ல இதெல்லாம் முட்டு போட்டு போடும். அவன் முக்தி என்னும் நிலையை அடைகிறான். ஜட மயக்கத்திலிருந்து ஆதிக்கத்தால் தான் ஒரு ஜடப்பொருள் என்றும் ஜட சொத்துக்கள் அனைத்தும் தனது என்றும் அகங்காரம் என்ன படிக்கிறேன் நான். அவன் முக்தி என்னும் நிலையை அடைகிறான். ஜட மயக்கத்தின் ஆதிக்கத்தால் தான் ஒரு ஜடப்பொருள் என்றும் ஜட சொத்துக்கள் அனைத்தும் தனது என்றும் அப்படி ஜட சொத்துக்கள் அனைத்தும் நானே ஜட சக்தி அப்படின்னா மெட்டீரியலிஸ்டிக் ஆப்ஜெக்ட்ஸ். அது இங்கிலீஷ்ல அப்படியே மாதாஜி சொல்லுவாங்க ஜடம்னாக்கா. ஆமா மாதாஜி, ஜட பொருள்னா மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டோட அந்த அட்ராக்டிங் ஆப்ஜெக்ட்ஸ் இல்லீங்களா? நம்மளே மெட்டீரியல் தானே, we are made of matter. அப்ப we get along with attracted to materialistic things. அவன் முக்தி என்னும் நிலையை அடைய ஜட மயக்கத்தில் அதான் நம்ம வந்து மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறதுனால அந்த மயக்கத்துல நம்ம இருப்போம். இப்போ இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல மெட்டீரியல் ஆப்ஜெக்ட்ஸ் நம்மளோட அட்ராக்ஷன் போறது. ஆதிக்கத்தால் தான் ஒரு ஜடப்பொருள் என்றும் நம்ம ஜடப்பொருள் தான் அது என்றும் ஜட சொத்துக்கள் அனைத்தும் தனது என்றும் அகங்காரம் எண்ணுகின்றது. அவள இல்ல எல்லாமே இந்த பொருள்கள் எல்லாம் என்னுடையதான், நான் ஓன் பண்ணலாம். அங்க ஒரு பில்டிங் வருது, அங்க ஒரு நிலம் கிடைக்கிறது, நம்ம அந்த நிலம் விலைக்கு வாங்கலாம். எல்லாமே அவன் வந்து இஸ் ட்ரைங் டு ஓன் பிகாஸ் we being the மெட்டீரியல் பாடி இல்லையா நம்மளோட. அப்ப நம்ம இந்த மெட்டீரியலிஸ்ட் திங்ஸ் எல்லாம் ஓன் பண்ண பாக்குறோம், ஒண்ணுமே நம்மளோட கிடையாது. ஆனா நம்ம வந்து அது அந்த எண்ணம் அவங்களுக்கு வருது, எல்லாத்தோட ஓனர்ஷிப் என்கிட்ட வேணும். இறைவனுடன் எல்லா விதங்களிலும் ஒன்றாகி விடலாம் என்ற எண்ணம் உட்பட அப்படி ஏன்னா பகவானோட இது நினைப்பு இல்லாம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது என்னது, எனக்கும் பகவானுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை, ஐ கேன் டூ எவ்ரி திங், அந்த ஒரு நிலைமையில வந்துருவான். எல்லா பௌதிக கருத்துகளையும் விடுபடும் போது அவனுக்கு உண்மை நிலை உணரப்படுகிறது. அதாவது இறைவனுடன் எல்லா விதங்களிலும் ஒன்றாகி விடலாம் என்ற எண்ணம் உட்பட எல்லா பௌதிக கருத்திலிருந்தும் விடுபடும் போது எண்ணம் விடுபட்டு பௌதிக கருத்திலிருந்து விடுபடும் போது அதெல்லாம் விடுபடும் போதுதான் அவன் உண்மை நிலை உணரப்படுகிறது. அது எப்போ வரும்? சத்சங்கத்துல இருக்கணும், நிறைய நாம ஜபா பண்ணணும்,
நிறைய இந்த பௌதிக விஷயங்கள்லாம் வந்து விட்டு ஆன்மீகத்தை கொஞ்சம் நாட்டை காட்டினதுதான் இந்த உண்மையெல்லாம் நமக்கு புலப்படும். இல்லாட்டா இந்த இது மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம அங்கேயே இருப்போம். ஏன்னா we are all a matter, so we naturally we belong to that. எனவே கிருஷ்ணரின் பற்பல சக்திகளில் ஒன்றே ஜீவாத்மா என்றும் அந்த ஜீவசக்தி பௌதிக களங்கங்களிலிருந்து தூய்மை அடைந்தவுடன் பூர்ண கிருஷ்ண உணவினை. அப்ப என்னது பௌதிக களங்கள், அதெல்லாம் களங்கம் தான் போட்டிருக்க. பௌதிக களங்கள்ல இருந்து நம்ம தூய்மை அடைந்தப்பறம் தான் நமக்கு பூர்ண கிருஷ்ண உணர்வினை, தட் இஸ் முக்தி நிலையை அடைகிறது. அப்ப என்ன பண்ணும், அதான் பௌதிக விஷயத்துல ஜாஸ்தி இது இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடாது என்று கீதை உறுதி கூறுவதாக முடிவாக கூறப்படுகிறது. ஆக்சுவலி இங்கிலீஷ் சிலப்ப பார்த்தா இங்கிலீஷ் ஈஸியா புரியறா போல இருக்கும், தமிழ்ல ரொம்பவே ஹார்டா இருக்கும். கரெக்டா மாதாஜி? அதான் அந்த பௌதிகம் கூட மெட்டீரியலிஸ்டிக்கா மாதாஜி? அந்த வேர்டுக்கு என்ன இங்கிலீஷ்னே புரிய மாட்டேங்குது மாதாஜி. ரியல் வேர்ல்ட். நம்ம இப்ப இருக்கிற உலகம் என்னது, ஜட உலகம். அப்புறம் என்ன வேர்ல்ட், பௌதிக களங்கம் அப்படின்னாக்கா அதுவும் மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு தான். பௌதிகம்னாலே எல்லாமே இதுதான். என்னது உலகம் இஸ் பௌதிகம். முண்டேன்னு சொல்லலாம், முண்டேன்னு சொல்லலாமா? முண்டேன் தான். எஸ். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யார் படிக்க போறாரு மாதாஜி? ஜெயந்தி மாதாஜி படிச்சுட்டா. கமலாவணி மாதாஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? கிருஷ்ண மாதாஜி படி. இதுதானே படிக்கிறேன், சரிங்களா மாதாஜி? தெரியுதுங்க மாதாஜி. படி. ஏதத் யோனினி பூதானி சர்வாணி உபகாரய அகம் கிருத்தஸ்ய ஜகத் பிரபவ பிரளயஸ்ததா. இவ்விரண்டு இயற்கைகள், யோனினி பிறப்பின் மூலம், பூதானி எல்லா படைப்புகளும், சர்வாணி எல்லா, இதி இவ்வாறு, உபதாராய அறிவாய், அகம் நான், கிருத்தஸ் நஸ்ய எல்லாம் அடங்கிய, ஜகத உலகின், பிரபவ தோற்றம் மூலம், பிரளய அழிவு, கதா அதுபோல. மொழிபெயர்ப்பு. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. பொருளுரை. எவையெல்லாம் இருக்கின்றதோ அவை அனைத்தும் ஜடம் மற்றும் ஆத்மாவின் உற்பத்தி பொருள்களே. ஆத்மாவே படைப்பின் ஆதாரம். ஜடம் ஆத்மாவிலிருந்து படைக்கப்பட்டதாகும். ஆத்மா ஜட வளர்ச்சியின் ஒரு குறிப்பிட்ட நிலையில் உண்டாக்கப்படுவதல்ல, மாறாக ஜட உலகம் ஆன்மீக சக்தியின் அடிப்படையில் படைக்கப்பட்டுள்ளது. ஆத்மா இருப்பதால் தான் ஜட உடல் வளர்கின்றது. ஒரு குழந்தை பாலிய பருவத்திற்கும் பின்னர் இளமை பருவத்திற்கும் வளர்வதற்கு காரணம் உயர் சக்தியான ஆத்மா அதனுள் இருப்பதே. அது போலவே மாபெரும் பிரபஞ்ச தோற்றம் பரமாத்மாவான விஷ்ணுவினாலேயே வளர்கின்றது. இந்த மாபெரும் பிரபஞ்சத்தை உருவாக்க ஆத்மாவும் ஜடமும் இணைகின்றன. இவ்விரண்டும் இறைவனின் சக்திகளாகும். மேலும் அவர் எல்லாவற்றிற்கும் மூல காரணமாவார். பவானின் நுண்ணிய அம்சமான ஜீவன் வானுயர்ந்த கட்டிடம், பெரிய தொழிற்சாலை அல்லது பெரிய நகரத்திற்கு கூடி காரணமாக அமையலாம். ஆனால் அவன் பெரிய பிரபஞ்சத்திற்கு காரணமாக இருக்க முடியாது. பெரிய பிரபஞ்சத்தின் காரணம் பெரிய ஆத்மாவான பரமாத்மாவே. பரமனான கிருஷ்ணரே பெரிய ஆத்மா, சிறிய ஆத்மா இரண்டிற்கும் காரணமானவர். எனவே அவரே எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமாவார். இது கட உபநிஷத்திலும் 2.2.13 உறுதி செய்யப்படுகிறது. நித்யோ நிச்சானம் சேதனானாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன கொடுத்திருக்கு ஸ்லோகத்துல? படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு சக்தி. என்ன இரண்டு சக்தி? எக்ஸ்டர்னல் பொட்டன்சி, இன்டர்னல். பகவானோட உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தி. உயர்ந்த சக்தி என்னது? நம்ம உயிர்வாழிகள். தாழ்ந்த சக்தி என்னது? ஜட பொருள்கள். ஜட பொருள்கள்னா நேச்சர்ல என்னெல்லாம் இருக்கு? காற்று, ஆகாயம், நிலம், இதெல்லாம் இருக்கு அது. ஆனா நம்ம உயர் சக்திகள் அந்த சக்திகளை எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கு. இதனாலதான் பிரபஞ்சமே நிலைச்சு நிற்கிறது. அப்படிதான் நம்ம லாஸ்ட் இதை படிச்சோம்.
இந்த படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவார். அது ஜடமா இருக்கட்டும், ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருக்கட்டும், எல்லாமே அனைத்துக்கும் ஸ்டார்டிங்கும் எண்டும் எல்லாம் பகவான் தான். நானே. மாதாஜி, ஆன்மீகத்துக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்றீங்க மாதாஜி? ஆன்மீகம்னா டிரான்சென்டென்டலா? இந்த வேர்ட் ஆன்மீகம் ஆன்சர் பண்ணும்போது ஆன்மீகம்னா டிரான்சென்டென்டலா? இந்த இதுக்கு நான் படிச்சு காட்டுறேன். ஆன்மீக உலகம் அப்படிங்கும்போது இங்கிலீஷ்ல என்ன எழுதுறதுன்னு புரியுது இல்ல மாதாஜி ஆன்சர் பண்ணும்போது. நீங்க இங்கிலீஷ் தான் இல்லையா? ஆமா, ஆன்சர் நான் இங்கிலீஷ்ல தான் கொடுக்குறேன். அப்ப இது ஸ்பிரிச்சுவல் போடலாமா? ஸ்பிரிச்சுவல் போடலாம். இதுல என்ன கொடுத்திருக்க சொல் படிக்கிறேன். படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கை சார்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. இதுக்கு இங்கிலீஷ்ல என்ன போடுது? All created beings have their source in their two natures. Of all that is material and all that is spiritual. Spiritual தான். Material, okay. Material and spiritual. ஜடம்னா மெட்டீரியல், ஆன்மீகம்னா ஸ்பிரிச்சுவல். ஓகே. நீங்க என்ன பண்ணலாம்? வேதா பேஸ் பாருங்க மாதாஜி. உங்களுக்கு இங்கிலீஷ்ல மாதாஜி கீதா வேதா பேஸ். ஆன்லைன்ல வேதா பேஸ் பார்த்தா வெச்சுங்க. அது இங்கிலீஷ்ல தான் போட்டுருக்கோம். கரெக்ட்டா? வேதா என்ன மாதாஜி ஸ்பெல்லிங்? பேஸ், BASC. வேதா பேஸ். கூகுள்ல போட்டு பார்க்கணுமா கீதா பேஸ்? வேதா பேஸ் போனா ஃபர்ஸ்ட் அது வந்துரும். அப்ப அது வந்து நம்ம ISKCON தான். அது எல்லாம் எல்லாமே எல்லா புக்கும் இருக்கு அதுல ஆன்லைன். அப்ப இதுதான் போட்டுருக்கோம். Of all that is material and all that is spiritual in this world, know for certain that I am both the origin and dissolution. நான் தான் கிரியேட் பண்ணிருக்கேன். நான் தான் அது annihilate, dissolution பண்ணுவேன். மாதாஜி அந்த இரண்டு இயற்கை சேர்ந்தவை, அது கொஞ்சம் விளக்குங்க மாதாஜி. இந்த இயற்கை மாதாஜி நிலம், நெருப்பு, ஆகாயம், இது பார்த்தோம். ஒரு நிமிஷம் காட்டு. இங்க இது பாருங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் என்னது? ஸ்தூலம். இது ஒரு சக்தி, ஸ்தூலமா இருக்கிறது. அப்ப ஸ்தூலம்னா என்னது? ஹார்ட். இப்ப நம்ம உடம்புல நம்ம இப்ப பாக்குறோம் இல்லையா, நம்ம உடம்பு அது ஸ்தூல சரீரம். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியறது, we can feel that சரீரம், நம்ம அந்த உடல் நமக்கு தெரியறது இல்லையா, அதுதான் ஸ்தூலம்ங்கிறது. அப்புறம் இன்னும் ஒரு உடல் இருக்கு நமக்குள்ள. அதே போல இங்கேயும் என்ன கொடுத்திருக்க நேச்சர்ல, மனம், புத்தி, அகங்காரம். மனம் நம்ம ஒருத்தரோட மனசு, ஒருத்தரோட புத்தி, ஒருத்தரோட அகங்காரம், இதெல்லாம் என்னது? சூக்ஷ்மம். சூக்ஷ்மம்னா கண்ணுக்கு அவ்வளவா இல்ல, கண்ணுக்கு புலப்படாது, புரிஞ்சுக்கதான் முடியும். இதுதான் இரண்டு. அப்ப நீங்க இதுல என்ன கேட்டேன்னா அது சொன்னேன். இரண்டு இயற்கையை சேர்ந்து படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு. இதுல இரண்டு இயற்கை என்ன சொல்லியிருக்கனாக்கா, இந்த ஜட உலகம் என்னெல்லாம் இருக்கு பார்த்தோம். இந்த எல்லாம் 10 கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், அப்புறம் என்னது பார்த்தோமே, அது பஞ்சபூதம் இல்லையா மாதாஜி? அந்த 5 பஞ்சபூதம். அப்புறம் அந்த புலன்கள் அந்த 5, மனம், அகங்காரம் அப்புறமா வர்றது, அதுவும் இருக்கு. இது எல்லாமே ஒரு வித சக்தி. ஓகே, அது அனைத்தும் இரண்டு, அதெல்லாம் ஒரு இது. அப்புறம் என்னது? இன்னொன்னு என்னது? நம்ம ஜட உயிர்வாய்கள். இது எல்லாமே படைக்கப்பட்டவை என்னது? எல்லாம் பகவான் தான் படைத்தது. என்ன ஓவரால் பார்த்தோன்னா எல்லாமே பகவான் தான் படைத்திருக்கார். அது மாதிரி புரிஞ்சுனா போதும். படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்த. நீங்க ஆக்சுவலி வேதா பேஸ்ல போய் பார்க்கலாம். திருப்பி இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும். கொஞ்சம் தமிழ் எனக்கு கஷ்டம் நினைச்சேன். உங்களுக்கு எல்லாருக்குமே கஷ்டமா இருக்குனாக்கா எனக்கு ரொம்ப கஷ்டம் மாதாஜி. நிஜமாவே தமிழ், இங்கிலீஷ் அது ஒரே இதா இந்த வேர்ட் எல்லாம் நம்ம அதிகமா யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? அப்ப நமக்கு அது கொஞ்சம் புரிஞ்சனால எக்ஸ்பிளைன் பண்றதுலாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆமா, கரெக்ட் தான். இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் பகவான் தான் அதை கிரியேட் பண்ணியிருக்கார். ஆதியும் அந்தமும் எல்லாமே நான் என்பதை நிச்சயமாக அறிவாயா. எஸ், அப்புறம் என்ன கொடுத்திருக்கு படிச்சோம் ஒரு வாட்டி. எவையெல்லாம் இருக்கின்றதோ அவை அனைத்தும் ஜடம் மற்றும் ஆன்மாவின் உற்பத்தி பொருளே. எல்லாமே பகவான் உற்பத்தி பண்ணியிருக்கார். இதெல்லாம் ஜடப்பொருள் அப்படின்னு நினைச்சுக்கணும். ஆத்மாவே படைப்பின் ஆதாரம். ஜடம் ஆத்மாவிலிருந்து படைக்கப்பட்டதாகும். ஜடம் ஆத்மாவிலிருந்து படைக்க வேண்டும். ஆத்மா ஜட வளர்ச்சியின் ஒரு குறிப்பிட்ட நிலை உண்டாக்கப்படும். இதுதானே படிச்சோம் இல்லையா? நம்ம இதுதான் படிச்சோம். எஸ்,
ஆத்மா ஜட வளர்ச்சியின் ஒரு குறிப்பிட்ட நிலையில் படுவதல்ல, மாறாக ஜட உலகம் ஆன்மீக சக்தியின் அடிப்படையில் படைக்கப்பட்டுள்ளது. இப்ப நம்ம ஜட உலகம்னு என்னது? இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, சொல்லலாம். அப்படி சொன்னதான் இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும். ஆமா மாதாஜி, நடுவுல இங்கிலீஷ் வேர்ட் யூஸ் பண்ணுங்க மாதாஜி, தயவு செஞ்சு. ஹரே கிருஷ்ணா. அவன் மாறாக இந்த மெட்டீரியல் வேர்ல்டு வந்து ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஸ்பிரிச்சுவல் சக்தியால தான் இது வந்து படைக்கப்பட்டிருக்கு. அடிப்படையில் தான் அது வந்து நமக்கு வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஆத்மா இருப்பதால் தான் ஜட உடல் வளர்கின்றது. அந்த ஆத்மாக்கள்ல இருக்கிறதுனாலதான் இந்த ஜட உலகமே வந்து கிரியேட் ஆகி அண்ட் இட் இஸ் டெவலப்பிங். ஒரு குழந்தை பால்ய பருவத்திலிருந்து பின்னர் இளமை பருவத்திற்கும் வளர்வதற்கு காரணம் உயர் சக்தியான ஆத்மா அதனுள் இருப்பதே. இந்த ஆத்மா சொல்றதுன்னா டோன்ட் கெட் கன்ஃபியூஸ் வித் ஜீவாத்மா. இங்க வந்து என்ன ரெஃபர் பண்றாங்கன்னாக்கா பரமாத்மா தான். ஏன்னா ஆத்மா அவ்வளவு வந்து பவர்ஃபுல். அப்ப ஒரு இடத்துல பரமாத்மா குறிப்பிடப்படலை, ஆத்மான்னு குறிப்பாங்க. சோ டோன்ட் கெட் கன்ஃபியூஸ். இந்த ஆத்மா இஸ் நம்ம ஜீவாத்மா நினைக்க கூடாது. இது வந்து அந்த சக்தி வாய்ந்த பகவானுடைய இது பவர். ஆத்மா இருப்பதால் தான் ஜட உடல் வளர்கின்றது. அந்த அப்புறம் ஒரு குழந்தை பால்ய பருவத்திலிருந்து பின்னர் இளமை பருவத்திற்கும் வளர்வதற்கு காரணம் என்னது? உயர் சக்தியான ஆத்மா, தட் இஸ் பரமாத்மா அதனுள் இருப்பதே, நமக்குள்ள இருக்கிறதுனால தான் அதெல்லாம் வளருது. அது போலவே மாபெரும் பிரபஞ்ச தோற்றம் பரமாத்மாவான விஷ்ணுவினாலேயே வளர்கின்றது. அதுவும் பிரபஞ்சமும் எதனால வளருது? பரமாத்மா. அப்போ இங்க வந்து ஆத்மா இந்த செகண்ட்ல ஆத்மா நம்மளை பத்தி தான் சொல்லுது. ஓகே, முதல் ஆத்மா ஜீவாத்மா போல இருக்கு மாதாஜி, இல்லையா? இங்க வந்து கொஞ்சம் ஆத்மாவே படைப்பின் ஆதாரம். அப்போ அப்ப வந்து இது பரமாத்மா தானே மாதாஜி. அது ஜட உடல்னு போட்டிருக்கு பாருங்க, அந்த ஜட உடல், அப்ப அது ஆத்மா. இது வந்து பிரபஞ்சம் பரமாத்மா, அப்படிதான் போட்டிருக்கான். கீழே வந்தப்பறம் அது ஒரு டிஃபரன்ஸ். ஓகே, மாபெரும் பிரபஞ்ச தோற்றம் பரமாத்மான விஷ்ணுவினாலேயே வளர்கின்றன. இந்த மாபெரும் பிரபஞ்சத்தை உருவாக்க ஆத்மாவும் ஜடமும் இணைகின்றன. ஓகே, இந்த மாபெரும் பிரபஞ்சம், இந்த ஃபுல் யூனிவர்ஸ கிரியேட் பண்றதுக்கு என்னது? இந்த ஆத்மா, ஜீவாத்மாவும் மெட்டீரியல் வேர்ல்டும் இணையறதுனாலதான் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து கிரியேட் ஆகுது. இவ்விரண்டும் இறைவனின் சக்திகளாக, மேலும் அவரே எல்லாவற்றிற்கும் மூல காரணமாவார். பகவானின் நுண்ணிய அம்சமான ஜீவன் வானுயர்ந்த கட்டிடம், பெரிய தொழிற்சாலை அல்லது பெரிய நகரத்திற்கு கூடி காரணமாக அமையலாம். ஆனால் அவன் பெரிய பிரபஞ்சத்திற்கு காரணமாக இருக்க முடியாது. ஒரு நிமிஷம் என்ன படிச்சேன்னா, பகவான் இவரிடம் இறைவனின் சக்திகளாகும், மேலும் அவரே எல்லாவற்றிலும் மூல காரணம். இது வரைக்கும் புரிஞ்சணும். பகவானின் நுண்ணிய அம்சமான யாரு? ஜீவன். வானுயர்ந்த கட்டணம் வேணா அவன் பண்ணலாம், தொழிற்சாலை வேணா பண்ணலாம், இல்ல பெரிய நகரம் என்ன வேணா அவன் கிரியேட் பண்ணலாம், அல்லது பெரிய நகரத்திற்கு கூடிய அவன் அதை கூட அவன் வந்து காரணமாக அமையலாம். ஆனால் அவன் பெரிய பிரபஞ்சத்திற்கு காரணமாக இருக்க முடியாது. ஃபுல் யூனிவர்ஸ் அவனால கிரியேட் பண்ண முடியுமா? முடியாது. பில்ட் அ பில்டிங், ஒரு தொழிற்சாலை உருவாக்கலாம், ஒரு நகரம் ஒரு ஃபுல் நகரத்தையும் அவன் கிரியேட் பண்ணலாம். ஆனா ஃபுல் யூனிவர்ஸ் யார பண்ண முடியும்? ஒரு பெரிய பிரபஞ்சத்திற்கு காரணமாக இருக்க முடியாது. பெரிய பிரபஞ்சத்தின் காரணம் என்னது? பெரிய ஆத்மாவான பரமாத்மாவே. பரமனான கிருஷ்ணரே பெரிய ஆத்மா, சிறிய ஆத்மா இரண்டிற்கும் காரணமாக. இது பெரிய ஆத்மா சிறிய ஆத்மா இரண்டிற்கும் அவர் தான் காரணம். எனவே அவரே எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமானவர் ஆவார். இது கட்ட உபநிஷத்துல உறுதி செய்யப்படுகிறது. நித்யோ நித்யானாம் தேன சேத்தன சேத்தனானாம். மாதாஜி, பெரிய ஆத்மானா பரமாத்மா, பெரிய ஆத்மானா ஜீவாத்மா. கரெக்டா மாதாஜி? புஷ்பா மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன். படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. கொஞ்சம் ஸ்கிரீன் 7 ஒரு நிமிஷம். மத்த பரதம் ஞான பரதரம் மத்திய பரதரம் நான்யத் கிஞ்சித ஸ்திதி தனஞ்சய மிதம் புரோதம் சூத்ரே மணிகனா இவ. படிக்கிட்டா மீனிங், மத்த என்னை விட தர உயர்ந்த நான் இல்லை, அந்யத் கிஞ்சித் வேறு எதுவும் அஸ்தி இருக்க, தனஞ்சய செல்வத்தை வெல்வோனே, மயி எண்ணில் சர்வம் எல்லாம், இதம் நாம் காணும், புரோதம் கோர்க்கப்பட்டு,
சூத்திரே நூலில் மணிகனா முத்துக்கள் இவ போல. செல்வத்தை வெல்வேனோ, என்னை விட உயர்ந்த உண்மையே எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ள போல் அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. பொருளுரை பரம்பொருள் உருவமா அருவமா என்பதை பற்றி தர்க்கம் பொதுவாக இருந்து வருகிறது. பகவத்கீதையில் பொறுத்தவரை பூர்ண உண்மை புருஷோத்தமனா முழு முதற் கடவுளாக ஸ்ரீ கிருஷ்ணரே. இது ஒவ்வொரு படியிலும் உறுதி செய்யப்படுகின்றன. பூர்ண உண்மை ஒரு நபரே என்னும் கருத்து இந்த ஸ்லோகத்தில் குறிப்பாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. புருஷோத்தமராகிய கிருஷ்ணரே பரம உண்மை என்பது பிரம்ம சம்ஹிதையிலும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சித் ஆனந்த விக்கிரக. அதாவது பரம பூரண உண்மை புருஷோத்தமராகிய ஸ்ரீ கிருஷ்ணரே. அவரே ஆதி புருஷர், எல்லா ஆனந்தங்களின் இருப்பிடமான கோவிந்தர். பூர்ண ஆனந்தமும் அறிவு நிரம்பிய நித்திய ரூபம், எல்லா காரணங்களுக்கும் காரணமான பரம புருஷரே பூரண உண்மை என்பதில் இந்த அதிகாரிகள் எவ்வித சந்தேகத்திற்கும் இடமளிக்கவில்லை. இருப்பினும் ஸ்வேதாஸ்வரதர உபநிஷத்தில் 3.10 கொடுக்கப்பட்டுள்ள வேத வாக்கியத்தின் பலத்தில் அருவரவாதி விவாதிக்கிறான். ததோயத் உத்தரதரம் தத் அரூபம் அனாமயம் ய ஏதத் விதுர் அமிர்துஸ்தாத் தே பவந்தி அதே தரே து கம் ஏவாபியந்தி. ஜட உலகில் பிரபஞ்சத்தின் முதல் உயர்வாழியான பிரம்மாவே தேவர்கள், மனிதர்கள் மற்றும் மிருகங்களுக்கு மத்தியில் பரமனாகவும் கருதப்படுகிறார். ஆனால் பிரம்மாவிற்கு அப்பால் ஜடவுரம் இல்லாத அனைத்தும் ஜட கலகத்திற்கு அப்பாற்பட்டத உத்தமமானவர் உள்ளார். அவரை பற்றி அறிந்தவர்களும் உன்னதமானவர்களாகின்றனர். ஆனால் அவரை அறியாதவர்களோ ஜட உலகின் துன்பங்களை அனுபவிக்கின்றனர். அரூபம் என்னும் சொல்லிற்கு அருவவாதிகள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். ஆனால் இந்த அரூபம் உருவமற்றதல்ல. இது மேலே மேற்கோள் காட்டப்பட்டுள்ள பிரம்ம சம்ஹிதையில் விளக்கப்பட்டுள்ளதை போல ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய திவ்யமான நித்திய ரூபத்தை குறிப்பிடுகிறது. ஸ்வேதாஸ்வர உபனிஷத்தின் மற்ற ஸ்லோகங்கள் 3.89 இதை பின்வருமாறு உறுதி செய்கின்றன. வேதாகம் ஏதம் புருஷம் மகாந்தம் ஆதித்ய வர்ணம் தமச பரஸ்தாத் தம் ஏவ விதித்வாதி மிருத்யும் ஏதி நான்யக பந்தா வித்யதே யநாயக யஸ்மாத் பரம் நாபரம் அஸ்தி கிஞ்சித் யஸ்மாத் நானினோ நோ ஜோ ஜியாஜோ ஸ்திதி கிஞ்சித் விருஷ இவை சப்தோ திவி தேனேதம் பூர்ணம் புருஷேன சர்வம். ஜட கருத்துகளின் இவை இருளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட திவ்யமான பரம புருஷ பகவானை நான் அறிவேன். அவரை அறிபவன் மட்டும் பிறப்பு இறப்பு என்னும் பந்தத்திலேனே கடக்க முடியும். அந்த பரம புருஷரை பற்றி இந்த ஞானத்தை விட முக்திக்கு வேறு வழி இல்லை. அந்த பரம புருஷரை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. ஏனெனில் அவரே மிக உயர்ந்தவர். அவரை மிக சிறியதை விட சிறியவர், மிக பெரியதை விட பெரியவர். அமைதியான மரத்தினை போன்ற நிலையை பெற்றுள்ள அவர் திவ்ய வாணியிற்கு ஒளியூட்டுகிறார். மரம் தனது வேர்களை பரப்புவதை போல அவர் தனது எண்ணத்தை சக்திகளையும் பரப்புகிறார். இந்த ஸ்லோகத்திலிருந்து ஜனம் ஆன்மீகம் என்னும் 2 சக்திகளை கொண்டு எங்கும் நிறைந்துள்ள பரம புருஷன் பகவானே பரம பூர்ண உண்மை என்பதை முடிவு செய்யலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மத்த பரதரம் நானியத்
மயி சர்வமிதம் புரோத்தம் சூத்திரே மணிகனா இவ. சூத்திரே மணிகனா. சூத்திரனா நம்ம ஒரு மணிகள்லாம் ஒரு நூல்ல கோர்த்தா போல எல்லாமே இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் எப்படி இருக்காங்க எல்லாம் பகவான் அந்தந்த இடத்துல அது மாதிரி வச்சிருக்காரு. எல்லாம் இப்படி இப்படி இயங்கணும் இப்படி இப்படி இயங்கணும்னு சொல்லிட்டு அது ஒரு ஃபார்ம் பண்ணியிருக்காரு. எப்படி நம்ம மாலையில ஒரு நூல் வந்து நூல்ல வந்து மணிகள்லாம் கோத்திருக்கோம், அது போல நம்ம பிரபஞ்சத்துல எல்லாத்தையும் அவர் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கார். செல்வத்தை வெல்வோனே என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை, நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல் அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. அப்படி அப்புறம் என்ன கொடுத்திருக்க, பரமபொருள் உருவமா அருவமா என்பதை பற்றி தர்க்கம் பொதுவாக இருந்து வருகிறது. அத்வைத்திக் அண்ட் துவைதா பிரின்சிபல்ஸ். அத்வைத்தா என்னது, எல்லாமே நம்ம கடவுள் வேறில்லை நாம் வேறில்லை அப்படின்னு. ஆனா துவைதா பிரின்சிபல் அப்படி, கடவுள் எப்பவுமே கடவுளாதான் இருப்பார், நம்ம எப்பவுமே சர்வீட்டர் ஆஃப் த லார்டா தான் இருப்போம் அப்படின்னு. அது துவைதா. பகவத்கீதையை பொறுத்தவரை பூர்ண உண்மை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரே அப்படின்னு பகவத்கீதையில ஆணித்தரமா சொல்றது. கடவுள் யாரு, கிருஷ்ணன். இது ஒவ்வொரு படியிலும் உறுதி செய்யப்படுகின்றன. பூர்ண உண்மை ஒரு நபரே என்னும் கருத்து. பூர்ண உண்மை ஒரு நபர் அப்படின்னா அவர் ஒரு ஃபார்ம் இருக்கார், அவர் ஒரு ஃபார்ம், ஒரு ஹியூமன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து பூர்ண உண்மை நம்ம பகவத்கீதால சொல்லியிருக்கு. இப்பதத்தில் குறிப்பாக வலியுறுத்தப்பட்டுள்ளது இந்த இதுல என்னது வலியுறுத்தப்படுகிறது. புருஷோத்தமராகிய கிருஷ்ணர் பரம உண்மை என்பது பிரம்ம சம்ஹிதையிலும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஈஸ்வரக பரமஹ கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அப்படின்னு அதுலயும் பிரம்ம சம்ஹிதாலையும் போட்டிருக்கு. அதாவது பரம பூர்ண உண்மை புருஷோத்தமராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அப்படின்னு ஒரு இதுலயும் சொல்றாங்க. அவரே ஆதி புருஷர், எல்லா ஆனந்தங்களின் இருப்பிடமாக கோவிந்தன், பூர்ண ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய நித்திய ரூபம், எல்லா காரணங்களுக்கும் காரணமான பரமபுருஷ பகவான் பரமபுருஷரே பூர்ண உண்மை என்பதில் இந்த அதிகாரிகள் எவ்வித சந்தேகத்திற்கும் இடமளிக்கவில்லை. எல்லா ஸ்கிரிப்சர்ஸ்லயும் சொல்றாங்க. ஆனாலும் என்னது அத்வைத்திக் பிரின்சிபல் அது வந்து ஏத்துக்க மாட்டாங்க. தே ஹேவ் a different philosophy. அதுக்கும் நமக்கு தர்க்கத்துக்கு இல்ல, அவள் வந்து வேற விதமா அவங்களோட பிலாசபி ஒர்க் பண்றாங்க. இருப்பினும் ஸ்வேதேஸ்வதாரா உபநிஷத்துல என்ன கொடுத்திருக்கு, கொடுக்கப்பட்டுள்ள வேத வாக்கியங்களின் பதத்தில் அருவவாதிகள் விவாதிக்கின்றார். வாக்கியத்தின் பலத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வேத வாக்கியத்தின் பலத்தில் அருவவாதிகள் அப்படின்னா என்னது, அத்வைதாஸ் எல்லாம் என்ன விவாதிக்கிறார்கள். தத்தோ எத் உத்தரதரம் இதெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம். நம்ம எல்லாம் இன்னும் அந்த லெவலுக்கு போல, பிஹெச்டி எல்லாம் படிக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் ஆக்சுவலி படிக்கிறோம். ஆனா இதுலயே போட்டிருக்காங்க, இப்ப நம்ம படிச்சோம்லாம் நமக்கு எவ்வளவு புரிய முடியுமோ அவ்வளவு புரிஞ்சுக்கலாம். ஜட உலகில் பிரபஞ்சத்தின் முதல் உயிர் வாழியான பிரம்மாவே தேவர்கள் மனிதர்கள் மற்றும் மிருகங்களுக்கு மத்தியில் பரமனாக கருதப்படுகிறார். யாரு, பிரம்மா தான் வந்து தேவர்கள் மனிதர்கள் மற்றும் மிருகங்களுக்கு மத்தியில் பரமனாக கருதப்படுகிறார். ஆனால் பிரம்மாவிற்கு அப்பால் ஜட உருவம் இல்லாத அனைத்து ஜட களங்கத்திற்கும் அப்பாற்பட்ட உன்னதமானவர் உள்ளார். அதுவர் யாரு, கிருஷ்ணர். அவரை பற்றி அறிந்தவர்களும் உன்னதமானவர்களாகின்றனர். ஆனால் அவரை அறியாதவர்களோ ஜட உலகின் துன்பங்களை அனுபவிக்கின்றனர். இதுதான் அந்த இந்த பதத்துல இந்த இது கொடுத்திருக்கேன். இதுல இந்த ஏதோ ஒரு பதத்துல கொடுத்திருக்கேன். உபனிஷத் ஸ்வேதேஸ்வதாரா உபநிஷத்துல அது கொடுத்திருக்கு. எஸ். அப்ப இது யார குறிப்பிட்டு சொல்லியிருக்கு, நம்ம அத்வைத்திக் பிரின்சிபல்ல என்னது பிரம்மாவோட அவங்க நிறுத்துறாங்களே, அதுக்கும் அப்பாற்பட்டையும் ஒரு இது இருக்கு, ஜட உருவம் இருக்கு. கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்க, யார் அது தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த ஜட உலகின் துன்பங்களை அனுபவிக்க மாட்டாங்க பாக்கியுள்ளால. ஆனால் அவரை அறியாதவர்கள் இந்த ஜட உலகின் துன்பங்களை அனுபவிப்பார். அரூபம் என்ன சொல்லியிருக்கு, அருவவாதிகள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். ஆனால் இந்த அரூபம் உருவமற்றதல்ல. இது மேலே மேற்கோள் காட்டப்பட்ட பிரம்ம சம்ஹிதையில் விளக்கப்பட்டுள்ளது போல ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய திவ்யமான நித்திய ரூபத்தை குறிப்பிடுகின்றது. ஸ்வேதேஸ்வதர உபனிஷத் மற்ற பதங்கள் 3.89 இதுல என்ன கொடுத்திருக்கு, இதனை பின்வருமாறு ஜட கருத்துக்களை ஜட கருத்துக்களில் இருளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட திவ்யமான பரம புருஷ பகவானை நான் அறிவேன். அவரை அறிபவன் மட்டுமே பிறப்பு இறப்பு எனும் பந்தத்தினை கடக்க முடியும். அந்த பரம புருஷரை பற்றிய இந்த தியானத்தை விட முக்திக்கு வேற வழி இல்லை. இதெல்லாம் வந்து இதோட மீனிங் கொடுத்திருக்கு. அப்போ இதுல என்ன கொடுத்திருக்குன்னா, இந்த பதங்களில் இந்த ஸ்லோகங்கள்ல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஜடம் ஆன்மீகம் எனும் 2 சக்திகளை கொண்டு எங்கும் நிறைந்துள்ள பரமபுருஷ பகவானே பரம பூர்ண உண்மை என்பதை முடிவு செய்யலாம். அவர் ஒரு பர்சன், அதுவும் முடிவு செய்யணும். வந்து அரூபம் சொல்லிட்டு எல்லாம் நம்புறாங்களே, அது நினைக்க கூடாது. எஸ். யாரு, புஷ்பா மாதாஜிக்கு அப்புறம் ராஜேஸ்வரி மாதாஜி. எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி தூங்கிட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, சாந்தி மாதாஜி படிங்க. ஓகே ஓகே, இதோ வரேன். எங்க போயிட்டீங்க?
இல்ல இங்கதான் ஹைட் ஆயிருக்கு. ரசோ ரைட் ரசோ ஹம்சு கௌண்டேய பிரபாஸ்மி சஷி சூரியயோ பிரணவ சர்வ வேதேஷு சப்தகே பௌருஷம் மிருஷு ரச சுவை அகம் நான் அப்சு நீரின் கௌந்தேய குந்தியின் மகனே பிரபா ஒளி அஸ்மி நானே ஸ்ரீ சூரியயோ சந்திர சூரியர்களின் ஸ்ரீ சூரியயோ சசினா சந்திரன் சசி சூரியயோ சந்திர சூரியர்களின் என்னும் 3 எழுத்துக்களை கொண்ட ஓம் சர்வ எல்லாம் வேதேஷு வேதங்களில் சப்த ஒலி கே வானில் பௌருஷம் திறமை நுருஷு மனிதரில் மொழிபெயர்ப்பு குந்தியின் மகனே நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக ஓம் இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே. பொருளுரை பூரணத்து ஞானம். தனது பற்பல பௌதீக ஆன்மீக சக்திகளின் மூலம் கடவுள் எங்கும் நிறைபவராக எவ்வாறு இருக்கிறார் என்பதை பதம் விளக்குகிறது. ஆரம்ப நிலையில் பரமபுருஷர் அவரே பல்வேறு சக்திகளின் மூலம் அருவமாக உணரப்படுகிறார். அவ்வாறு சூரியனில் இருக்கும் தேவன் சூரிய ஒளி எனும் தனது சக்தியால் அறியப்படுகிறாரோ அதுபோல் தனது நித்திய இருப்பிடத்தில் இருக்கும் பகவான் தனது எங்கும் நிறைந்த பரந்த சக்திகளால் அறியப்படுகிறார். நீரின் முக்கிய தன்மை அதன் சுவையாகும். நீ அடல் நீரை குடிப்பதற்கு எவரும் விரும்புவதில்லை, ஏனெனில் அதன் நற்சுவை உப்புடன் கலந்துள்ளது. நீரின் மீதான கவர்ச்சி அதன் நற்சுவை அடிப்படையாக கொண்டது. அந்த நற்சுவை இறைவனின் பல்வேறு சக்திகளில் ஒன்று கடவுள் நீரில் இருப்பதை அதன் சுவையிலிருந்து கண்டுகொள்கிறான். அருவவாதி மனிதனின் தாகத்தை தணிக்க சுவையான நீரை அன்புடன் அளிப்பதற்காக உருவவாதியும் பக்தனும் அதாவது இறைவனை புகழ்கிறான். இதுவே பரத்தை அறியும் வழி. நடைமுறையில் ஹைடா இருக்கு மேடம். நடைமுறையில் உருவவாதத்திற்கும் அருவவாதத்திற்கும் மோதல் ஏதும் இல்லை. உண்மையாக அறிந்தவன் அருவ கருத்து உருவ கருத்து ஆகியவை அனைத்திலும் ஒரு சேர அமைந்திருப்பதால் எவ்வித முரண்பாடும் இல்லை என்பதை அறிவான். எனவே பகவான் சைதன்யர் மிக உயர்ந்த கொள்கையான ஒரே சமயத்தில் ஒற்றுமையையும் வேற்றுமையையும் தனது என்னும் அசிந்திய பேத தனது என்னும் கொள்கையான தனது அசிந்திய பேத அபேத தத்துவத்தை நிறுவினார். சூரிய சந்திரர்களின் ஒளி பகவானிலிருந்து வரும் பேரொளியான பிரம்மஜோதியிலிருந்து வருவதே. மேலும் ஒவ்வொரு வேத மந்திரத்தை ஆரம்பத்திலும் உள்ள திவ்ய ஒளியாக ஓம்காரம் பிரணவ மந்திரம் பரமபுருஷரை அழைப்பதே ஆகும். அருவவாதிகள் பரமபுருஷரான கிருஷ்ணரை அவரது எண்ணிலடங்காத நாமங்களை கொண்டு அழைப்பதற்கு மிகவும் அஞ்சுவதால் திவ்ய ஒளியான ஓம்காரத்தினை உச்சரிக்க விரும்புகின்றனர். ஆனால் ஓம்காரம் என்பது கிருஷ்ணரின் ஒளி வடிவமே என்பதை அவர்கள் உணர்வதில்லை. கிருஷ்ண உணர்வின் எல்லை எங்கும் பரவியுள்ளது. கிருஷ்ண உணர்வை அறிபவன் பாக்கியவான், கிருஷ்ணரை அறியாதவன் மயக்கத்தில் உள்ளனர். எனவே கிருஷ்ணரை அறிவது முக்தி, அவரை அறியாததோ நிலை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன கொடுத்திருக்கு? நீரின் சுவை. இந்த ஸ்லோகத்தை என்ன கொடுத்திருக்கு? நீரின் சுவை பகவான் தான். சூரிய சந்திரங்களின் ஒளியும் பகவான் தான். வேத மந்திரங்களின் பிரணவ ஒளி என்னது ஓம் அந்த சப்தமும் பகவான் தான். ஒலி அந்த ஒலியும் பகவான் தான். ஆகாயத்து சப்தம் அதுவும் பகவான் தான். மனிதரில் திறமை ஸ்மார்ட்னஸ் எல்லாம் இருக்கே, இன்டெலெக்சுவல்ஸ் அதுவும் பகவானாலதான் அது எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. தனது பற்பல பௌதீக ஆன்மீக சக்திகளின் மூலம் கடவுள் எங்கும் நிறைபவராக எவ்வாறு இருக்கிறார் என்பதை இப்பதம் விளக்குகிறது. எல்லா இடத்துலயும் பகவான் நிறைந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்றது. எப்படி பௌதிக மெட்டீரியல் வேர்ல்டு எப்படி இந்த தண்ணி இதெல்லாம் அப்படித்தானே மெட்டீரியல் வேர்ல்ட்ல தானே நீரின் சுவை, சூரியகாலத்தோட வந்து கதிர்கள், ஒலிகள் இதெல்லாமே வந்து அண்ட் ஆகாயத்தில் இருக்கிற சப்தம் இதெல்லாமே வந்து பௌதிகம் அண்ட் ஆன்மீக சக்திகளின் மூலம் யாரு கடவுள் எங்கும் நிறைந்தவராக எவ்வாறு இருக்கிறார் என்பதை இந்த பதம் விளக்குகிறது. ஆரம்ப நிலையில் பரமபுருஷர் அவரது பல்வேறு சக்திகளின் மூலம் அருவமாக உணரப்படுகிறார். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னது, ஒரு பெரிய மாபெரு சக்தி அந்த மாதிரிதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அப்ப யாரு வந்து லோ ஒரு இன்டெலிஜென்ஸ்ல இருக்காங்களோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அப்படிதான் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் மெதுவா வந்து அப்கிரேட் பண்ணி ஒரு கிருஷ்ண ரூபத்தை கொண்டு வந்து அதுதான் கிருஷ்ணர் தான் கடவுள்னு சொல்லிட்டு நம்ம எண்ண ஆரம்பிக்கணும்.
இது வந்து இந்த லோ பக்தாஸ் இருப்பாங்க, என்ன சொல்லுவாரு இன்னொரு பேரும் பரமபுருஷா. அவர் பல்வேறு சக்திகள் மூலம் அரூபமாக உணரப்படுகிறார். எவ்வாறு சூரியனில் இருக்கும் தேவன் சூரிய ஒளி எனும் தனது சக்தியால் அறியப்படுகிறார். இப்ப சூரியன்னாக்க நம்ம சூரியனை பார்த்தாதான் சூரியன் வந்தாச்சுன்னு நமக்கு தெரியுமா? இல்ல, சூரிய வெளிச்சம் வந்தாலே சூரியன் வந்தாச்சு அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? நமக்கு தெரிய வருது. சூரிய வெளிச்சத்தினாலேயே சூரியன் உதயமாயாச்சுன்னு தெரியறா போல. அது போல தனது நித்திய இருப்பிடத்தில் இருக்கும் பகவான் தனது எங்கும் நிறைந்த பரந்த சக்திகளால் அறியப்படுகிறார். அவருடைய சக்திகள் எதுல எல்லாம் இருக்கு? நீரில் சுவையில் இருக்கிறது, அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அந்த சுவை இருக்கு, அப்ப பகவான் இருக்கார். நீர்ல பகவான் இருக்கார். பகவான் சந்திர சூரியன் ஒளியில இருக்கார். அப்புறம் இது ஓங்கிற பிரணவ மந்திரத்துல இருக்கார். அப்புறம் ஆகாயத்தின் சப்தத்துல இருக்காரு. இந்த இதெல்லாம் மனுஷாவோட இன்டெலிஜென்ஸ்லயும் இருக்காரு. அப்ப அவர் எதுல எல்லாம் இருக்காருன்னு சொல்லிட்டு இதை வச்சே நம்ம கண்டுபிடிக்கலாம். பல்வேறு மூலமா அருவமாக எவ்வாறு சூரியனில் இருக்கும் தேவன் சூரிய ஒளி எனும் தனது சக்தியால் அறியப்படுகிறாரோ, அதே போல தனது நித்திய இருப்பிடத்தில் இருக்கும் பகவான் தனது எங்கும் நிறைந்த பரந்த சக்திகளால் அறியப்படுகிறார். நீரின் முக்கியத்தன்மை அதன் சுவையாகும். இப்போ கடல் நீரை குடிப்பதற்கு எவரும் விரும்புவதில்லை, ஏன்னா அதுல வந்து உப்பு கரிக்கும். ஏனெனில் அதன் நற்சுவை உப்புடன் கலந்துள்ளது. நீரின் மீதான கவர்ச்சி அதன் நற்சுவை அடிப்படையாக கொண்டது. அந்த நற்சுவை இறைவனின் பல்வேறு சக்திகளில் ஒன்று. நற்சுவைனா என்னது? நல்ல பகவான் இது என்னது? நீரோட நல்ல சுவை இருக்கும் இல்லையா? அது உப்புல கலந்திருக்கு, அவ்வளவுதான். ஆனா அது ஆக்சுவல் பேஸ் என்னது? நல்ல சுவை, தண்ணியோட நல்ல சுவை. இறைவனின் பல்வேறு சக்திகளில் ஒன்று. கடவுள் நீரில் இருப்பதை அதன் சுவையிலிருந்து கண்டு கொள்கிறான் அருவவாதி. மனிதனின் தாகத்தை தணிக்க சுவையான நீரை அன்புடன் அளித்திருப்பதற்காக உருவவாதியும் பக்தனும் இறைவனை புகழ்கிறான். அப்ப இதுல என்னது பொறுத்திருக்க? ரெண்டு பேரோடு பொறுத்திருக்க. அந்த நற்சுவை இறைவனின் பல்வேறு சக்திகளில் ஒன்று. கடவுள் நீரில் இருப்பதை அதன் சுவையிலிருந்து கண்டு கொள்கிறான் அருவவாதி. மனிதனின் தாகத்தை தணிக்க சுவையான நீரை அன்புடன் அளித்திருப்பதற்காக உருவவாதியும் பக்தனும் இறைவனை புகழ்கிறார். ரெண்டு பேருமே அதை புரிஞ்சுட்டு புகழ்கிறார்கள். இதுவே பரத்தை அறியும் வழி. நடைமுறையில் பார்த்தால் உருவவாதத்திற்கும் அருவவாதத்திற்கும் மோதல் ஏதும் இல்லை. அவங்க அதான் எப்பவுமே நான் சொல்றேன், அது வந்து அவங்களை தப்பெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்க they have a different way of understanding. ஆனா அவங்க ஒரு இடத்துல நின்னுடுறாங்க, பிரம்மனோட இடத்துல நின்னுடுறாங்க. அவங்க ஐக்கியம் ஆயிடுறேன்னு சொல்றாங்க. அந்த ஒரு சின்ன டிஃபரன்ஸா இருக்கும். சோ அவங்களும் கிருஷ்ணகிட்ட தான் அடையணும்னு சொல்லிட்டு தான் போறாங்க. மோதல் ஏதும் இல்லை. கடவுளை உண்மையாக அறிந்தவன் உருவ கருத்து ஆகிய இரண்டும் அனைத்திலும் ஒரு சேர அமைந்திருப்பதால் எவ்வித முரண்பாடும் இல்லை என்பதை அறிவான். எனவே பகவான் சைத்தன்யர் மிக உயர்ந்த கொள்கையான ஒரே சமயத்தில் ஒற்றுமையும் வேற்றுமையும் இருக்கு அப்படின்னு அச்சிந்த பேத அபேத தத்துவம் அவருதான் அதான் ஃபேமஸ். அவரு சைத்தன்ய மகாபிரபுவோடு அச்சிந்த பேத அபேத அவரோட அந்த தத்துவம் படிக்கணும். இது நெட்ல எல்லாம் படிக்கணும். நமக்கு எப்படி பகவானை புரிஞ்சுக்கலாம்னு. பேதம்னா டிஃபரன்ஸ் அண்ட் அபேதனாக்கள் டிஃபரன்ஸ் இல்லாதது ஒற்றுமை. அது அதை பத்தி எல்லாம் எழுதியிருக்காரு. சூரிய சந்திரர்களின் ஒளி பகவானிடமிருந்து வரும் பேரொளியான பிரம்ம ஜோதியிலிருந்து வருவதே. மேலும் ஒவ்வொரு வேத மந்திரத்தின் ஆரம்பத்திலும் உள்ள திவ்ய ஒளியாக ஓம்காரம். எல்லா ஸ்லோகம் ஆரம்பிச்சுன்னா ஓம்னு தான் ஆரம்பிக்கும். அந்த பிரணவ மந்திரம் என்னது? பகவான் தான் குறிக்கிறது. பரமபுருஷரை அழைப்பதே ஆகும். அருவவாதிகள் பரமபுருஷரான கிருஷ்ணரை அவரை எண்ணில் பரமபுருஷனை அழைப்பதையாகும். அருவவாதிகள் பரமபுருஷரான கிருஷ்ணரை அவரது எண்ணில் அடங்காத நாமங்களை கொண்டு அழைப்பதற்கு மிகவும் அஞ்சுவதால் அவங்க பயப்படுறாங்களாம். திவ்ய ஒளியான ஓங்காரத்தினை உச்சரிக்க விரும்புகின்றனர். அருவவாதிகள்லாம் பகவானுக்கு பேரு சொல்லி எல்லாம் கூப்பிட மாட்டாங்களா? ஆனா ஓம்ங்கிற எழுத்துல சொல்லிட்டே இருப்பாங்க நிறைய அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது. ஆனா அது பகவானை தான் குறிக்கிறது. ஆனால் ஓங்காரம் என்பது கிருஷ்ணரின் ஒளி வடிவமே என்பதை அவர்கள் உணர்வதில்லை. அவங்க ஓம் சொல்றாங்க, ஆனா அதெல்லாமே கிருஷ்ணரை தான் குறிக்கிறது. கிருஷ்ண உணர்வின் எல்லை எங்கும் பரவியுள்ளது. கிருஷ்ண உணர்வை அறிபவன் பாக்யவான். இப்ப நம்ம யாரு? நம்மளதான் பாக்யவான். கிருஷ்ணரை அறியாதவர்கள் மயக்கத்தில் உள்ளனர். எனவே கிருஷ்ணரை அறிவது முக்தி, அவரை அறியாததோ பந்தப்பட்ட நிலை. இன்னும் படிக்கலாமா? பந்தப்பட்ட நிலைனா கண்டிஷன் அப்படியா மாதாஜி? கண்டிஷன் சொல். அதான் என்னன்னா இது பாவம் புண்ணியம்
நம்ம வந்து கண்டிஷன், இந்த முக்குணங்கள் நம்மளை தாக்குறது, அதனால நம்ம வந்து ஒரு இது பாவ செயல் பண்றோம், புண்ணிய செயல் பண்றோம், இதனால நம்ம எல்லாம் பந்தப்பட்ட ஆத்மாக்கள். கண்டிஷன் சொல் அப்படி எல்லாம் எழுதி இந்தியா புண்ணியம். அடுத்தது யாரு மாதாஜி? சாந்தி மாதாஜி தான், படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புண்ணியோ கந்தஹ பிருத்திவ்யாம் ச தேஜஸ்ஸாஸ்மி விபாவசௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபஸ்ஸாஸ்மி தபஸ்விஷு. புண்ணியக மூலம், கந்தக வாசனை, பிருத்திவியாம் நிலத்தில், க மேலும், தேஜக வெப்பம், ச மேலும், அஸ்மி நானே, விபாவசௌ நெருப்பில், ஜீவனம் வாழ்வு, சர்வ எல்லா, பூதேஷு ஜீவன்களின், தபக தவம், ச மேலும், அஸ்மி நானே, தபஸ்விஷு தவம் புரிவோரின். நிலத்தின் மூல நறுமணமும் நெருப்பின் வெப்பமும் நானே, உயிரினங்களின் உயிரும் தவம் புரிவோரின் தவமும் நானே. பொருளுரை. புண்ணிய என்றால் சிதையாதது, ஆதி என்று பொருள். மலர், நிலம், நீர், நெருப்பு, காற்று என ஜட உலகில் உள்ள எல்லாவற்றிலும் ஒரு குறிப்பிட்ட மனம் உண்டு. அவை அனைத்திலும் ஊடுருவியுள்ள களங்கமற்ற உண்மையான மனம் கிருஷ்ணரே. அதுபோல எல்லாவற்றிற்கும் ஒரு குறிப்பிட்ட அடிப்படை சுவையும் உண்டு. ரசாயன பொருட்களை கலப்பதால் அச்சுவையை மாற்றிவிட முடியும். எனவே அடிப்படை பொருட்கள் அனைத்திலும் ஒரு குறிப்பிட்ட நறுமணமும் சுவையும் உள்ளது. விபாவசு என்றால் நெருப்பு. நெருப்பின்றி நம்மால் தொழிற்சாலைகளை இயக்க முடியாது, உணவினை சமைக்க முடியாது, பலதரப்பட்ட செயல்களையும் செய்ய முடியாது. அந்த நெருப்பு கிருஷ்ணரே. நெருப்பில் உள்ள வெப்பம் கிருஷ்ணரே. வேத மருத்துவத்தின்படி அஜீரணம் என்பது வயிற்றில் வெப்பம் குறைவாக இருப்பதால் உண்டாவதாகும். எனவே உணவு செரிப்பதற்கும் நெருப்பு அவசியமாகிறது. நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் அனைத்து முக்கிய பொருட்கள், எல்லா ரசாயனங்கள் மற்றும் எல்லா ஜட பொருட்களும் கிருஷ்ணரை சார்ந்தே உள்ளன என்பதை நாம் கிருஷ்ண உணர்வின் மூலம் அறிகிறோம். மனிதனின் ஆயுட்காலமும் கிருஷ்ணரை சார்ந்தே உள்ளது. எனவே கிருஷ்ணரின் கருணையால் மனிதன் தனது வாழ்நாளை நீட்டிக்கவோ குறைக்கவோ முடியும். இதிலிருந்து எல்லா துறைகளிலும் கிருஷ்ண உணர்வு செயல்படுவது தெளிவாகிறது. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா புரிஞ்சுக்கிறது. நிறைய எழுதிட்டானா? ஆமா மாதாஜி, இது என்ன வாழ்நாளை நீடிக்க குறைக்கவோ நம்மளால முடியுமா மாதாஜி? என்ன சொல்றாங்க? வாழ்நாளை நீடிக்க முடியும்னாக்கா என்னது, நல்ல இந்த சாத்விக ஃபுட் எல்லாம் சாப்பிட்டு அதான் பர்ஃபெக்ட். நம்ம படிக்கலாம். நம்ம என்ன இதெல்லாம் முடிஞ்சு அந்த பிபிடி படிப்போம் இல்லையா, அதுல போட்டு மனிதன் ஆயுட்காலம் கிருஷ்ணரை சார்ந்தே உள்ளது. அப்ப என்ன சாத்விக் ஃபுட் சாப்பிட்டா நமக்கு அந்த அல்சர் பில்சர் எல்லாம் வராது, நமக்கு எல்லாம் இதா இருக்கும் அப்படின்னு. ஓகே. நிலத்தின் மூல நறுமணம். இப்ப அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? நிலத்துல வந்து நறுமணம் இருக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு மழை பெஞ்சா நல்ல மண் வாசனை வருதே. அப்புறம் அதே போல நெருப்பின் வெப்பம், அதுவும் பகவான் தான். உயிரினங்களின் உயிரும் பகவான் தான். தவம் புரிவோரின் தவமும் நானே. அப்படி அப்போ புண்ணியம் புண்ணியம் என்றால் சிதையாதது, ஆதி சிதையாதது, ஆதி என்று பொருள். ஃபர்ஸ்ட் மலர், நிலம், நீர், நெருப்பு, காற்று என்ன மலர் இப்படி வந்தது இங்க. மலர் முன்னாடி அதான் சிதையாததுன்னா என்ன மாதாஜி? புண்ணியம் சிதையாததுன்னா அழியாதது, அழியாதது, எப்பவும் உள்ளது, ஆதி என்று பொருள், எப்பவும் உள்ளது. அண்ட் பிரிமிவல், ரொம்ப பழசுல இருந்து இருக்கு. பிரிமிவல், வெரி ஓல்டு. மலர் என்ன தெரியல எனக்கு. மலர், நிலம், நீர், நெருப்பு, காற்று என ஜட உலகில் உள்ள எல்லாவற்றிற்கும் ஒரு குறிப்பிட்ட மனம், குறிப்பிட்ட மனம் உண்டு. அதனால கொடுத்திருக்காங்க. மலருக்கு ஒரு இது உண்டு, நிலத்துக்கு ஒரு ஸ்மெல் உண்டு, நீர், நெருப்பு, காற்று எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட மனம் உண்டு. அவை அனைத்திலும் ஊடுருவியுள்ள களங்கமற்ற உண்மையான மனம் எது? அது அந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்கும். அது எல்லாமே கிருஷ்ணர் தான். அது போல எல்லாவற்றிற்கும் ஒரு குறிப்பிட்ட அடிப்படை சுவையும் உண்டு. எப்படி மனம் இருக்கோ அது போல சுவையும் இருக்கு. ரசாயன பொருள்களை கலப்பதால் அச்சுவையை மாற்றிவிட முடியும். எனவே அடிப்படை பொருள்கள் அனைத்திலும் ஒரு குறிப்பிட்ட நறுமணமும் சுவையும் உள்ளது. விபாவசு என்றால் நெருப்பு. அது ஒரு இம்பார்ட்டன்ட், தெரியாது என்ன புரியுதா? நான் அது ஒண்ணு இதுல படிக்கல. விபாவசு என்றால் நெருப்பு. நெருப்பின்றி நம்மால் தொழிற்சாலை ஒண்ணுமே பண்ண முடியாது. நெருப்பு வேணும் எல்லாத்துக்கும். நம்ம சாப்பிடுற சாப்பாடு டைஜஸ்ட் ஆனாலும் இதுல ஒரு அக்னி வேணும். அதுக்கு உணவினை நெருப்பின்றி நம்மால் தொழிற்சாலைகளை இயக்க முடியாது, உணவினை சமைக்க முடியாது, பலதரப்பட்ட செயல்களையும் செய்ய முடியாது. அந்த நெருப்பு கிருஷ்ணரே. நெருப்பில் உள்ள வெப்பம் கிருஷ்ணரே. வேத மருத்துவத்தின்படி அஜீரணம் என்பது வயிற்றில் வெப்பம் குறைவாக இருப்பதால் உண்டாகுகிறது. அப்ப வயிற்றுல நமக்கு இந்த பசி எடுக்கிறது அப்படின்னாலே என்னது, ஒரு மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆகும். அதெல்லாம் அப்படி வயத்த கிள்ளும் அப்படிலாம் சொல்லுவேன். அது கேஸ் ஃபார்ம். அதெல்லாம் அந்த இதுதான் ஆசிட்.
அப்ப அதுவும் ஒரு நெருப்பு. அஜீரணமும் அது நெருப்பு இல்ல போராத போரும் அளவு நெருப்பு இல்லைன்னா அஜீரணம் வரும். அப்படி இருப்பாக உண்டாகிறது. எனவே உணவு செரிப்பதற்கும் நெருப்பு அவசியமாகிறது. நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் அனைத்து முக்கிய பொருள்கள், எல்லா ரசாயனங்கள் மற்றும் எல்லா ஜடப்பொருள்களும் கிருஷ்ணரை சார்ந்து உள்ளன என்பதை நாம் கிருஷ்ண உணர்வின் மூலம் அறிகிறோம். மனிதனின் ஆயுட்காலமும் கிருஷ்ணரை சார்ந்தே உள்ளது. ஏன்னா நல்ல சாத்விக் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டேன்னா அதுல போட்டிருக்கு. அது மாதிரி சாப்பிடும் போது அவர் லைஃப் இது லாங் லைஃப் வாழலாம் அப்படின்னு. ஏன்னா வியாதி இருக்காது. மெயினா என்னதாகும், வியாதி வந்தாதான் நம்மளாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாடி பார்ட்ஸ் இதாயிடும், ஒன்னும் ரெக்கவர் பண்ணாது, அப்படி போயிடுவோம். யாருமே திடுதிருப்புன்னு போறவங்களாம் ஒன்லி ஹார்ட் அட்டாக் இப்ப அந்த மாதிரி கேஸ் தான் வருது. இல்லாட்டா நார்மலா என்னாங்கன்னா ஏதோ உனக்கு அஃபெக்ட் ஆகும், அதனால வேற பாடி பார்ட் அஃபெக்ட் ஆகும், இந்த பார்ட்னாலும் இது அஃபெக்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் ஒரு மனுஷன் போவோம். பட்டுன்னு போறதெல்லாம் ரொம்ப ரேர். அது வந்து இப்பதான் அதுக்கு பேரு வச்சுட்டாலே அதெல்லாம் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லிடுறான். மனிதனின் ஆயுட்காலமும் கிருஷ்ணரை சார்ந்தே உள்ளது. எனவே கிருஷ்ணரின் கருணையால் மனிதன் தனது வாழ்நாளை நீடிக்கவோ குறைக்கவோ முடியும். இதிலிருந்து எல்லா துறைகளிலும் கிருஷ்ண உணர்வு செயல்படுவது தெளிவாகிறது. இன்னும் இருக்கு அவரோட எங்கெல்லாம் எப்படி எல்லாம் இருக்காருன்னு. எங்க சாஸ்வதா மாதாஜி தானே அடுத்தது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாஸ்வதா மாதாஜி படிங்க. ஓகே மாதாஜி. பீஜம் மாம் சர்வபூதானாம் வித்தி பார்த்த சனாதனம் புத்திர் புத்திமதாமஸ்மி தேஜஸ் தேஜஸ்வினாமஹம். பீஜம் விதை, மாம் என்னை, சர்வபூதானாம் எல்லா உயிர்களின், வித்தி அறிய முயல்வாயாக, பார்த்த பிருதாவின் மகனே, சனாதனம் மூல, புத்தி புத்தி, புத்திமதாம் புத்திசாலிகளின், அஸ்மி நானே, தேஜக பலம், தேஜஸ்வினாம் பலசாலிகளின், அகம் நான், பிருதாவின் மகனே எல்லா உயிரினங்களின் மூல விதையும், புத்திசாலிகளின் புத்தியும், பலசாலிகளின் மனமும் நானே என்பதை அறிவாயாக. பொருளுரை. பீஜம் என்றால் விதை. கிருஷ்ணரே எல்லாவற்றிற்கும் விதை. அசையும் அசையாத நிலையில் பல்வேறு உயிர்வாழிகள் உள்ளனர். பறவை, மிருகம், மனிதன் முதலிய உயிரினங்கள் அசையக்கூடியவை. மரம், செடி முதலிய உயிரினங்கள் அசையாதவை. அவற்றால் நகர முடியாது, நிற்க மட்டுமே முடியும். எல்லா உயிரினங்களிலும் 84 லட்ச வகையினிலும் அடங்கும். அவற்றில் சில அசைவன, சில அசையாதவை. இருப்பினும் அந்த அனைத்து உயிரினங்களின் வாழ்விற்கும் விதை கிருஷ்ணரே. பிரம்மன் எனப்படும் பரமபூரண உண்மையிடமிருந்தே அனைத்தும் தோன்றுவதாக வேத இலக்கியங்களில் தைத்திரிய உபனிஷத்து 3.1 குறிப்பிட்டுள்ளது. யதோவா இமானி பூதானி ஜாயந்தே. கிருஷ்ணரே பரபிரம்மன். பிரம்மன் அருவமானது, பரபிரம்மனோ உருவமுடையவர். அருவ பிரம்மனின் ஆதாரம் உருவமே என்று பகவத்கீதையில் 14.27 கூறப்பட்டுள்ளது. பிரம்மனோ ஹி பிரதிஷ்டாகம். எனவே ஆதியில் கிருஷ்ணரே எல்லாவற்றிற்கும் மூலமாவார். அவரே வேர். எவ்வாறு மரத்தின் வேர் மரம் முழுவதையும் பராமரிக்கின்றதோ அதுபோல எல்லாவற்றிற்கும் மூல வேராக திகழும் கிருஷ்ணர் இந்த பௌதீக படைப்பினுள் உள்ள அனைத்தையும் பராமரிக்கின்றார். இது வேத இலக்கியத்திலும் கட உபனிஷத் 2.2.13 உறுதி செய்யப்பட்டுள்ளது. நித்யோ நித்யானாம் சேதனானாம் ஏகோ பகூனாம் யோ விததாதி காமான். நித்தியமானவர்கள் அனைவரிலும் அவரே தலை சிறந்த நித்தியமானவர். உயிர்வாழிகள் அனைவரிலும் அவரே பரம உயிர்வாழி. அவர் மட்டுமே எல்லாருடைய வாழ்வையும் பராமரிக்கின்றார். அறிவு இன்றி யாராலும் எதையும் செய்ய முடியாது. இங்கே எல்லா அறிவிற்கும் தானே மூலம் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். ஒருவன் அறிஞனாக இல்லாவிடில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரை அவனால் புரிந்து கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நீங்க எல்லாம் படிக்கிறது திரும்பி நான் ரிப்பீட் ஏன் பண்றேன்னா ரொம்ப கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கிறதுனால இட் இஸ் பெட்டர் டு ரீட் ஒன்ஸ் அகேன் அண்ட் கெட் இட் கிளாரிஃபைட். இல்லையா? அதனால தான் நான் திரும்பி படிக்கிறேன். நீங்க எல்லாம் நல்லா தான் படிக்கிறேன். இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கு இந்த சாப்டர். இது 7 சாப்டர் எக்ஸ்பெக்டட் தான் இருக்கும். எஸ். அப்ப இதுல என்ன இது பீஜமா? பீஜம்னா இது இந்த இது விதை. பிருத்தாவின் மகனே எல்லா உயிரினங்களும் மூல விதை. நம்மளுக்கு ஒரு செல்லுல இருந்து நம்மளும் உருவம் எடுத்திருக்கோம் இல்லையா? அந்த செல்லு கொடுக்கறது யாரு? பகவான் தான். மூல விதை பகவான் தான். புத்திசாலியோட புத்தியும் பலசாலிகளின் பலமும் எல்லாம் பகவான் தான் சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும். பீஜம் என்றால் விதை. கிருஷ்ணரே எல்லாவற்றிற்கும் விதை. அசையும் அசையாத நிலையில் பல்வேறு உயிர்வாழிகள் உள்ளன. அசையறது என்னது? எல்லாம் நம்ம மாதிரி ஹியூமன் பீயிங், பறவை, மிருகம் எல்லாம். அசையாதவை மரம், அதெல்லாம் மலை,
பறவை, மிருகம், மனிதன் போன்ற உயிரினங்கள் அசையக்கூடியவை. மரம், செடி போன்ற உயிரினங்கள் அசையாதவை. அவற்றால் நகர முடியாது, நிற்க மட்டுமே முடியும். எல்லா உயிரினங்களும் மொத்தம் எவ்வளவு 84 lakh ஸ்பீஷீஸ் இருக்கு. அவற்றில் சில அசைவன, சில அசையாதவை உள்ளன. இருப்பினும் அந்த அனைத்து உயிரினங்கள் வாழ்வதற்கு விதை யாரு கொடுக்கிறா? கிருஷ்ணர் தான் கொடுக்கிறார். பிரம்மன் எனப்படும் பரமபுருஷ உண்மையிடமிருந்தே அனைத்தும் தோன்றுவதாக வேத இலக்கியங்கள்ல எல்லாம் கொடுத்திருக்கு. கிருஷ்ணரே பரபிரம்மன். பிரம்மன் அருவமானது, பரபிரம்மனோ உருவமுடையது. இதுதான் நமக்கு டிஃபரன்ஸ் தெரியும். பிரம்மன் நிலை, கிருஷ்ணரோட ஒரு நிலைன்னது பிரம்மன் நிலைன்னு சொல்றது. எஸ், அது அருவமானது. ஆனா பரபிரம்மன் யாரு? அவர் கிருஷ்ணர். அவர் உருவமுடையவர். அருவ பிரம்மன் உருவத்தை ஆதாரமாக கொண்டது. இப்ப சூரியன் என்னது? சூரிய வெளிச்சம் சொல்றோம். அது சூரிய வெளிச்சத்தை போயிட்டு சூரியன் சொல்லுவாம முடியாது. ஆனா சூரியன் வேற, சூரிய வெளிச்சம் அந்த சூரியன்ல இருந்து வந்ததுதான். அதே போல அருவ பிரம்மன் உருவத்தை ஆதாரமாக கொண்டது என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. எனவே ஆதியில் கிருஷ்ணரே எல்லாவற்றிற்கும் மூலமாவார். அவரே வேர். இதுதான் பவுண்டேஷன். எவ்வாறு மரத்தின் வேர் மரம் முழுவதையும் பராமரிக்கின்றதோ அதுபோல எல்லாவற்றிற்கும் மூல வேராக திகழும் கிருஷ்ணர் இந்த பௌதிக படைப்பில் உள்ள அனைத்தையும் பராமரிக்கின்றார். இது வேத இலக்கியங்களும் கட்ட உபநிஷத்தையும் புரியுது. இது நித்தியம் இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சோம். கட்ட உபநிஷத்தும் நித்தியமானவர்கள் அனைவரிலும் அவரே தலை சிறந்த நித்தியமானவர் ஆவார். உயிர்வாழிகள் அனைவரிலும் அவரே பரம உயிர்வாழி. அவர் மட்டுமே எல்லாருடைய வாழ்வையும் பராமரிக்கின்றார். அறிவு இன்றி யாராலும் எதையும் செய்ய முடியாது. சோ இங்கே எல்லா அறிவிற்கும் தானே மூலகன் அறிவிற்கு. அந்த அறிவும் பகவான் கொடுத்த அறிவு தான். பகவான் கொடுத்த அந்த இதனால்தான் நமக்கு ஒரு இன்டெலிஜென்ஸோட நம்ம வாழ முடியும் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். ஒருவன் அதிஞனாக இல்லாவிடில் புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கிருஷ்ணரை அவனால் புரிந்து கொள்ள முடியாது. சொந்த நமக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் கொடுத்துக்கலாம், அதுவும் பகவான் தான் கொடுத்துருக்காங்க. படிக்கணுமா? வாட் யூ சே? பத்தோட நிறுத்தணுமா? என்ன பண்ணலாம்? போதும்னு நினைக்கிறேன் மாதாஜி. தத்துவம் சத்யபாமா என்ன மாதாஜி கேட்க மாட்டேன். நாளைக்கு படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஒரு நிமிஷம் இது ஸ்டாப் பண்றேன். நம்ம 11ல இருந்து நாளைக்கு படிக்கலாம். ஓகே.